கண்டிப்பாக தேவை. அதனால நாம வந்து இந்த வாய்ப்பை வந்து நழுவ விடாம இந்த 30 நாட்கள் வந்து நீங்க கண்டிப்பா வீட்ல நெய் விளக்கு அதோட துளசி குச்சியும் சேர்த்து நீங்க ஒரு சிறு குச்சி வச்சு பண்ணீங்கன்னாக்கா, எத்தன ஜென்ம ஜென்ம பாவங்கள்ல இருந்து நமக்கு மோட்சம் என்பது கிடைக்கும். நழுவ விடாம இந்த 30 நாட்கள் வந்து நீங்க கண்டிப்பா வீட்ல நெய் விளக்கு அதோட துளசி குச்சியும் சேர்த்து ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. நீ ஜானகிராமன் பிரபு காலையில மங்களாச்சரண் பாடினாரு, ரொம்ப நல்லா பாடினாரு. ஓகே, கரெக்ட். ஓகே. நம்ம இப்போ வில் கோ டு தி செஷன். ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? இந்த இந்த மந்த் எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிப்பீங்க இல்லையா? வித்தவுட் எனி மாதாஜி கண்டிப்பா செய்யணும் மாதாஜி. ஓகே. உங்களுக்கு தனியா இந்த இதோட கூட்டு பிரார்த்தனையும் செய்யணும்னாலும் நான் காலையில இங்க பண்ணும்பொழுது நீங்களும் உங்க வீட்ல வந்து யூ கேன் டூ இட் ஆக்சுவலி. ஓகே. அதுக்கப்புறம் நான் இந்த யாத்திரை போகும்பொழுது யாராவது ஒருத்தர் வந்து இனிஷியேஷன் எடுத்துக்கிட்டு ஒரு நாள் ஒருத்தர் வீட்ல கூட நீங்க பண்ணி ஐ திங்க் மணிமேகலை மாதாஜி யூ ப்ளீஸ் டேக் கேர் ஆஃப் தட் பார்ட். ஓகேங்களா? ஓகே மோஸ்ட்லி நானும் ராதிகா மாதாஜியுமே இருக்க மாட்டோம். உஷா மாதாஜி இருப்பாங்க கிளாஸ். உங்ககிட்ட நானு நீங்க அந்த தாமோதர ஆரத்தி நீங்க அவங்களும் பண்ணட்டும், நீங்களும் டேக் கேர் ரொட்டேஷன். இல்லைன்னா எல்லாருமே இந்த கேலரி வியூவில் போட சொல்லிட்டு மாதாஜியை நீங்க யூ கேன் இங்க மேல வியூன்னு இருக்கு இல்லைங்களா? இந்த வியூவில் ஸ்பீக்கர் வியூ இருக்கும், கேலரி வியூ இருக்கும். ஸோ அந்த கேலரி போனீங்கன்னாக்கா எல்லாருடைய பிக்சர்ஸுமே காட்டுவாங்க. சரிங்களா? இதுல இருந்து நீங்க எல்லாருமே செய்யுங்க, நோ இஷ்யூஸ். ஓகே. அவங்கவுங்க வீட்டுல இருக்கக்கூடிய தாமோதருக்கு வந்து நீங்க ஆரத்தி காண்பீங்க. ஓகே. வேற ஏதாவது டவுட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இந்த ஆரத்தி நம்ம பண்ணிட்டு இருக்கச்சு நம்ம வந்து ஏதாவது கட்டுப்பாடு இருக்கா மாதாஜி? நம்ம நல்லது கெட்டதுக்கு ஏதாவது போகக்கூடாது இந்த மாசம் வரைக்கும் அப்படிதான் இருக்கா? இந்த மாதிரி எதுவுமே இல்லை பிரபு. பகவானை சேவிக்கிறதுக்கு நாம எந்த சூழ்நிலை இருந்தாலும் சேவிக்கலாம் பிரபு. ஓகே. ஆனா மன தூய்மை என்பது இருந்தா போதும், உடல் தூய்மை தானா வந்து சேர்ந்துடும். ஓகே. சுத்தி ஒரு யாராவது மரணித்து விட்டா நம்ம போகாம இருக்க முடியாது இல்லையா? நீங்க நம்ம மரணித்து இருக்கக்கூடிய அந்த இடத்துல கூட நீங்க உட்காந்து எவ்வளவு நீங்க ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்றீங்களோ அவ்வளவுமே அந்த ஆத்மாவுடைய இது வந்து அது இறைவனை போய் சேர்றதுக்கான மார்க்கத்தை கிட்டும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால வந்து இது ஒன் ஆஃப் த ரீசெண்டா எனக்கு வந்து என்என்டி பிரபுஜி ஒரு வாட்டி சொன்ன இது. அதனால உங்களுக்கு இதை நான் இப்போ ஷேர் பண்றேன். அதனால எங்கேயாவது மரணித்திருந்தாலும் நீங்க உங்களுடைய துளசி மாலையை எடுத்துட்டு போக வேண்டாம். நார்மலான மாலையை எடுத்துக்கிட்டு போயிட்டு நீங்க ப்ளீஸ் டூ ஜபா ஃபார் தட் டிபார்ட்டட் சோல். ஸோ லெட் தட் சோல் ரீச் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த சுப்ரீம் லார்ட். ஸோ அந்த ஒரு நல்ல காரியத்தை நாம பண்ணணும். அதனால இங்க அமங்கலம் என்று சொல்வதற்கான இந்த இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே இல்லை பிரபு. ஆனா நியமங்கள் என்று நம்ம நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் ஃபாலோ பண்றது கண்டிப்பா பண்ணணும். இதுக்கு வந்து நம்ம பாதங்கள்ல 4 சுற்றுகள், வயிறு பகுதியாண்ட 3 இல்லையா? மிச்சம் இருக்கிறது வந்து மேல வந்து எத்தனை நம்ம 2 1 ஆக்சுவலி முகத்துக்கு தான் 3 மாதாஜி, வயிற்றுக்கு 2 3 மாதாஜி, வயிற்றுல 2 மொத்தம் சேர்த்து 7. சுத்தி ஃபுல்லா வந்து 7 சுற்றுகள். ஓகேங்களா? மொத்தம் 16 சுற்றுக்கள். ஓகே. ஸோ இதை நீங்க கரெக்டா பண்ணிட்டீங்கன்னா போதும், மற்றபடி வேற எதுவும் இல்லை. இன்னொருக்கா சொல்லுங்க மாதாஜி. இப்ப பாதத்துக்கு பாதங்களுக்கு 4 சுற்று, வயிறு பகுதி. ஓகே. அதுக்கப்புறம் முகம் பகுதியில வந்து 3 சுற்றுக்கள் வந்து 9 வந்தது இல்லையா? ஸோ இந்த இது அதுக்கப்புறம் ஃபுல்லா வந்து 7 சுற்றுக்கள் நீங்க ஆட் பண்ணீங்கன்னாக்கா 16 சுற்றுக்கள் வரும். ஸோ இந்த நமாமீஸ்வரம் சாங் வந்து வேதவியாசரால் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. பத்ம புராணத்திலிருந்து இது ரெஃபரன்ஸ் ஆக்ட். ஓகே. வாங்கிட்டு வந்து அம்மா. ஆமா. ஓகே. நீங்க இதை நீங்க கண்டிப்பா பண்ணணும். துளசி குச்சி இருந்தா அதோட சேர்த்து நீங்க அந்த நெய் விளக்கோட சேர்த்து நீங்க இது பண்ணுங்க. உங்க வீட்டுல வந்து எல்லாருக்காகவும் வேண்டுங்க. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரே மாதிரியான பக்தி பாவம் கிடையாது. ஒரே வீட்லயே 4 பேர் 5 பேர் எடுத்துட்டா கூட வெவ்வேறுபட்ட நிலைகள் இல்லையா? பக்தி அவங்களுக்கும் சேர்த்து எப்பொழுதுமே நீங்க வந்து அடுத்தவங்களுக்காக ஆற்றக்கூடியது வந்து என்றைக்குமே நல்லது. இது ஒன் ஆஃப் த சீனியர் டிவோட்டி எனக்கு சொன்னதை வந்து நான் இன்றைக்கு வரைக்குமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். துளசி செடிக்கு கூட வந்து நம்ம நீர் ஊற்றும் பொழுது
நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரையுமே நினைச்சு அவங்களும் இது மாதிரி பக்தி பண்ணட்டும் அப்படிங்கிற நினைச்சுட்டு நாம வந்து அந்த துளசி செடிக்கு நாம நீரை ஊற்றலாம். பக்தி the purification process starts from துளசி only. துளசி செடியில இருந்து தான் நம்ம மேல வரணும். ஓகே, அதனால துளசி மாதிரி ஒரு பக்தை கிடையாது கிருஷ்ணருக்கு. அதனால மேலும் வந்து நம்ம அந்த பக்தையின் இடத்துல இருந்து நாம வேண்ட வேண்டியது என்னது? துளசி மாதிரி நாம தூய்மை என்றால் துளசி இல்லையா? துளசிக்கு மேற்பட்ட பியூரிஃபைடு இது வந்து எதுவுமே கிடையாது. இந்த தூய்மையானது எதுவுமே கிடையாது. தூய்மையான இருக்கக்கூடிய அந்த துளசியை வந்து நாம வந்து சிரிச்சுக்கணும் இந்த திங்களும் கொடுத்து. ஓகே, ஸோ சுற்றி வர்றது, துளசி மாடத்தை சுற்றி வர்றது, துளசிக்கு புஷ்பத்தை சாத்துறது, துளசிக்கு ஆரத்தி காட்டுறது, துளசிக்கு வந்து நீரை வார்க்கிறது, இதெல்லாமே வந்து முக்கியமான ஒரு இது இல்லையா? அதனால நீங்க இந்த துளசி ஆரத்தியை வந்து நீங்க கண்டிப்பா சந்தியா காலத்துல வந்து விளக்கு ஏற்றுறது இல்லையா? சாயங்காலத்துல வந்து துளசி மாடத்துக்கிட்ட விளக்கு எரியணும். ஓகே, அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த இடத்துல வந்து அமைதி இல்லையா, தெய்வீக நிலை இதெல்லாமே வந்து குடிக்கொள்ளும். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுட்டு நம்ம வீட்டுல சைலண்ட் கண்ட்ரிபியூட்டரா பண்ணணும். எப்பவுமே வந்து வாரத்தோடையும் நாம அவங்களுக்கு சொல்லி இதை செய்ய அதை செய்யன்றதை விட நாம செய்து கொண்டே செல்லும் பொழுது ஒரு காலகட்டம் வரும் பொழுது அவங்களும் அதை தானா செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, சைலண்ட் கண்ட்ரிபியூஷன் பண்ணுங்க எல்லாருமே. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாளையிலேருந்து இந்த மாசம் தொடங்குறதா? ஆக்சுவலி நேத்து அந்த கோயில்ல வந்து பண்ணதுனால ஓகே இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் கண்டினியூ பண்ணிட்டேன். நீங்க எல்லாரும் நாளையில இருந்தே பண்ணுங்க, நோ இஷ்யூஸ். ஓகே, நாளைக்கு காலையில எனிவே நான் கண்டிப்பா இங்க பண்ணுவேன். அதே மாதிரி நீங்க வீட்டுல பண்ணிக்கோங்க. ஓகே, அதே மாதிரி வீட்டுல சாயங்காலத்துலயும் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐ திங்க் ஈவினிங் வந்து ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க இல்லையா? கோயில் எல்லாமே வந்து எல்லா இஸ்கான் டெம்பிள்ஸ்லயுமே வந்து 7 o'clock மேல வந்து இந்த ஆரத்தி உண்டு. ஸோ கிட்ட இஸ்கான் டெம்பிள் இருந்தா நீங்க 7 மணிக்கு மேல போயிட்டு நீங்க டூ த ஆரத்தி. ஓகே, டேக் த அட்வான்டேஜ் ஆஃப் திஸ் மந்த். ஏன்னா நீங்க ஒரு மந்திரம் சொன்னாலே, ஒரு முறை நீங்க வந்து மகா மந்திர ஜபத்தை சொல்றது வந்து 1000 முறை சொன்னதுக்கான சமம். ஸோ அதனால டேக் த அட்வான்டேஜ் ஆஃப் த ஆஸ்டரிட்டிஸ். நம்ம புண்ணியங்கள் வந்து அனுபவிக்கிறதுக்காக சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா புண்ணிய பலன்கள் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வரக்கூடிய தடை கற்களை எல்லாமே நம்மளால வந்து பக்தி பாதையில வந்து நீக்கிட்டு முன்னாடி போக முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஓகே, தடை கற்களோடய நம்ம உழண்டுண்டு இருக்க வேண்டியதுதான். மேலும் நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் கூட அந்த மாதிரி பக்தி பாவம் வரட்டும்ன்ற பிரார்த்தனை வந்து செய்யணும். ஸோ தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, நாம ஒருத்தர் மாத்திரமே பக்தி பாதையில முன்னேற்ற போறது வந்து அவ்வளவு பெரிய உசிதமான செயல் கிடையாது. ஓகே, நம்ம அப்படியே நம்மளை மட்டுமே நினைக்கிறது. நம்ம அட்லீஸ்ட் இந்த லெவலுக்காக ஜாயின் ஆயிருக்கோம். இதை கூட ஜாயின் பண்ணாம வீட்டுல எத்தனையோ பேர் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்குமே இதெல்லாம் வந்து புரியறதுக்கு வந்து வாய்ப்பு வந்து பகவான் கொடுக்கட்டும் என்ற பிரார்த்தனைகளை குரு பரம்பராவிடத்துல நாம கண்டிப்பா வைக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சொல்லி கோ டு த செஷன் 38. வாழ்க வளமுடன் மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 38வது ஸ்லோகம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் செய்வ நரோத்தமம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதீம் ஜாயாம் உதீரயேத் நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு யாம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பவதி நைஸ்திகே. Reading from Bhagavatam, 38th slokam of Canto 4. Okay. Yes. Mahalakshmi Mataji, நீங்க தான் வாசிங்கோ. நான் ஒரு வாட்டி வாசிக்கிறேன்.
शो अशिरात् एव राजेश शायत् अच्युत कदाश्रयः शृण्वतः श्रद्धानस्य नित्यदाशयात् अधीयतः। हरे कृष्ण माताजी। सो अचिरात्येव राजर्षे स्यात् अच्युत कदाश्रयः शृण्वतः सत्तान्य नित्यता स्यात् अधीयतः। சா அந்த அச்சிராத் மிக விரைவில் ஏவ உறுதியாக ராஜர்ஷே அரசர்களின் சிறந்தவனே சியாத் ஆகின்றான் அச்சுத முழுமுதற் கடவுள் கதா சரித்தம் ஆஸ்ரய சார்ந்திருத்தல் ஸ்ருண்வத கேட்கிறான் ஒருவன் ஸ்ரத்த தானசிய நம்பிக்கையுடன் நித்யா எப்பொழுதும் சியாத் ஆகிறான் அதீயதக வளர்ச்சியினால். மொழிபெயர்ப்பு. அரசர்களில் சிறந்த ராஜரிஷியை நம்பிக்கை முழுமுதற் கடவுளின் பெருமைகளை எப்பொழுதும் கேட்டல் கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதும் ஈடுபடல் பகவானின் செயல்களை கேட்டல் போன்ற தன்மைகள் உடையவன் முழுமுதற் கடவுளை நேருக்கு நேர் காணும் தகுதியினை மிக விரைவில் பெறுகிறான். பொருளுரை. பகவான் வாசுதேவனின் உன்னத அன்பு தொண்டில் தொடர்ந்து ஈடுபடுதல் என்பதற்கு பகவானின் பெருமைகளை தொடர்ந்து கேட்டல் என்று பொருள். பக்தி யோகத்தில் கொள்கைகாலான ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம் போன்றவற்றினாலேயே நிறைவு நிலை எய்த முடியும். பகவானின் பெருமைகளை கேட்பதினாலேயே ஒருவன் எளிதில் மெய்யுணர்வு நிலைக்கு உயர்த்தப்படுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. जय महालक्ष्मी माताजी। यत्र भागवत राजन् साधवो विशदाशयः भगवद्गुणानुकदन श्रवण व्यक्रदेशेदसः तस्मिन् महन्मुगरिदा मधुपिच्चरित्र पीयूषशेषसरिदः परिदः श्रवन्ति ताये पिबन्ति अवितृषो नृपकाडकर्णैः तान्ना स्पृशन्ति असन्तृप्तभयसोगमोहः। हरे कृष्ण माताजी। यत्र भागवता राजन् साधवो विशदाशयः भगवद्गुणानुकथन श्रवण व्यक्रचेतसः तस्मिन् महन्मुहरिता मधुभिच्चरित्र पीयूषशेष सरिदः परिदः श्रवन्ति ताये बिबन्ति अवितृषो निरुपपाडकर्णैः तान् स्पृशन्ति असनस्त्रिभयसोகமோகாः. எத்திர எங்கே பாகவதா சிறந்த பக்தர்கள் ராஜன் ஓ மன்னனே சாதவக முனிவர்கள் விஷத ஆசையாக பெரிய மனமுடையோர் பகவத் முழுமுதற் கடவுளின் குணங்கள் அணுகதன தொடர்ந்து பாடுதல் ஸ்ரவண கேட்டுதல் வியக்ர ஆர்வம் சேதச அவர் உணர்வு தஸ்மின் அங்கே மகத் சிறந்த முனிவர்களின் முகரிதா வாய்களிலிருந்து வருகின்ற மதுபித் மது என்னும் அசுரனை அழித்தவரின் சரித்திரத்தை பீயூஷ அமிர்தத்தின் சேஷ மிகுதியினை சரித நதிகள் பரித சுற்றிலும் ஸ்ரவந்தி பெருகுதல் தா அவையனைத்தும் எவர்கள் விபந்தி வருகி அவைத்ருஷ திருப்தி அடைதல் இன்றி நிருப ஓ அரசனே காட கவனமுடன் கர்ணை தங்கள் காதுகளில் தான் அவர்கள் ந இல்லை ஸ்பிருசேந்தி தொடுவது அசன பசி திருத் தாகம் பயம் சோகம் மோகம். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளை எழுதுவர் ஏஷி பக்திவேதா சுவாமி பிரபுபாதுக்கு ஜெய். அன்பார்ந்த மன்னனே, எந்த இடத்தில் தூய பக்தர்கள் ஒழுங்குமுறை விதிகளை கடைபிடித்தும் தூய உணர்வு மற்றும் முழுமுதற் கடவுளின் பெருமைகளை கேட்டல் மற்றும் ஓதுதல் என்பவற்றில் மிகுந்த ஆர்வத்துடன் ஈடுபட்டும் வாழ்கின்றனரோ அந்த இடத்தில் ஆற்றின் அலைகளைப் போல் தொடர்ந்து பெருகிவிடும் அவர்களின் இனிய மொழிகளை கேட்கும் வாய்ப்பு ஒருவனுக்கு கிடைத்ததென்றால் அவன் பசி தாகம் என்னும் வாழ்க்கையின் இன்றியமையா தேவைகளை மறந்து விடுவதோடு அனைத்து வகையான அச்சம் சோகம் மோகம் போன்றவற்றினால் பாதிக்கப்படாதவனாகவும் ஆகிறான். பொருளுரை. கிருஷ்ணர் உணர்வில் வளர்ச்சி என்பது சிறந்த பக்தர்கள் ஒன்று கூடி பகவானின் பெருமைகளை தொடர்ந்து கேட்டல் மற்றும் ஓதுதல் போன்றவற்றில் ஈடுபட்டு வாழ்கின்ற இடத்திலேயே
இயலக்கூடியது. பிருந்தாவனம் போன்ற புனித இடங்களில் பகவானின் பல பக்தர்கள் அவரது பெருமைகளை பேசுவதிலும் கேட்பதிலும் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கின்றனர். இது போன்ற தூய பக்தர்கள் கூடி வாழும் இடத்தில் அவர்கள் வாய்களிலிருந்து தொடர்ந்து வரும் அமிர்த நதி பிரவாகத்தினை ஒருவன் கேட்கும் வாய்ப்பு பெற்றான் என்றால் கிருஷ்ண உணர்வின் வளர்ச்சி என்பது மிகவும் எளிதாகிறது. பகவானின் பெருமைகளை தொடர்ந்து கேட்பதில் ஒருவன் ஈடுபடும் பொழுது அவன் எண்ணுதற்குரிய உயர்வினை அடைகிறான். உடற்கருத்துடையவனாக ஒருவன் இருப்பதால் அவன் பசி, தாகம், பயம், சோகம், மோகம் போன்ற வேதனைகளை அனுபவிக்கிறான். அப்படியின்றி பகவானின் பெருமைகளை தொடர்ந்து கேட்பதிலும் ஓதுவதிலும் ஈடுபடும் பொழுது அவன் உடல் பற்றிய சிந்தனையை கடந்தவனாகிறான். பகவத் குணானு கதன ஸ்ரவண எக்ர சேதச என்பதற்கு பகவானின் பெருமைகள் கேட்கவும் பேசவும் படும் இடத்தினில் காண்பதில் ஆர்வம் கொள்ளுதல் என்று பொருளாகும். இஸ்லோகத்தில் இவ்வார்த்தைகள் மிகவும் முக்கியமானவையாகும். வாணிகம் நன்கு விடும் இடத்திற்கு செல்ல எப்போதும் வணிகர்கள் ஆர்வம் உடையவனாக இருக்கிறான். அதுபோல் ஒரு பக்தன் விடுதலை பெற்ற தெய்வீக தொண்டனின் மொழிகளை கேட்பதற்கு மிகவும் ஆர்வம் உடையவனாக இருக்கின்றான். அவனிடமிருந்து இறைவன் புகழை ஒருவன் கேட்பானாகில் அவன் உடனடியாக கிருஷ்ண உணர்வு கருக்கொள்ளப் பெறுகிறான். இதனை மற்றொரு ஸ்லோகமும் உறுதி செய்கிறது. சதாம் பிரசங்கான் மம வீரிய சம்விதோ பவந்தி ஹிருக் கர்ண ரசாயன கதாக தத் ஜோஷனாத் ஆஸ்வ அபவர்க வத்மணி ஸ்ரத்தா ரதி பக்திர் கிரமிஷ்யதி. தூய பக்தர்களுடன் தொடர்பு கொண்டு முழுமுதற் கடவுளின் லீலைகளையும் செயல்களையும் பற்றி கலந்து உரையாடுவது செவிக்கும் சிந்தனைக்கும் இனிமையும் மகிழ்வும் அளிக்கின்றது. இது போன்ற அறிவினை ஒருவன் வளர்த்து கொள்வதனால் அவன் படிப்படியாக வீடு பெற்றுக்கான பாதையில் முன்னேறுகிறான். அதன்பின் அவன் விடுதலை பெறுவதோடு அவனது கவர்ச்சியும் உறுதி உடையதாகிறது. பிறகு உண்மையான பக்தியும் பக்தி தொண்டும் தொடர்கிறது. பாகவதம் 3.25.25. தூய பக்தர்களின் தொடர்பினால் ஒருவன் பகவானின் பெருமைகளை கேட்பதிலும் ஓதுவதிலும் ஒருவன் பற்று உடையவனாகிறான். இவ்வழியில் ஒருவன் கிருஷ்ண உணர்வினை வளர்த்து கொள்ள முடியும். இவ்வளர்ச்சியில் ஒருவன் முன்னேறியவுடன் அப்போது அவன் பகவானிடம் நம்பிக்கையும் பக்தியும் பெற்று இறைவனிடம் பற்று உடையவனாகிறான். இவ்வாறு ஒருவன் கிருஷ்ண உணர்வினை எய்துகிறான். கிருஷ்ண உணர்வு வளர்ச்சி சரியான நபரிடந்து அதனை கேட்பதால் வருவதாகும். கிருஷ்ண உணர்வுடைய மனிதன் உண்பது, உறங்குவது, புணர்வது, தற்காத்துக் கொள்வது போன்ற உடல் பிரச்சனைகளால் துன்பப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஜானகிராமன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. உபத்ருதோ நித்யம் ஜீவலோகः ஸ்வபாவஜைः நா கரோதி ஹரேர் நூனம் கதாமிருத நிதௌரதிம். ஹரே கிருஷ்ணா. வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. அதான் 41 தானே மாதாஜி? 42 41 தானே மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபுஜி வாசி. ஏத உபத்ருதோ நித்யம் ஜீவலோக சவபாவஜை நா கரோதி ஹரேர் நூனம் கதாமிருத நிதம் சதிம். பசி தாகம் என்னும் உடல் தேவைகளினால் எப்போதும் துன்பத்திற்குள்ளாகின்ற காரணத்தினால் ஓர் கட்டுண்ட ஆத்மாவிற்கு முழுமுதற் கடவுளை பற்றிய அமிர்த மொழிகளை கேட்பதில் பற்றற்றவனாக இருக்கிறார். பொருளுரை: பக்தருடன் ஒருவன் தொடர்பு கொள்ளவில்லை என்றால் அவனால் கிருஷ்ண உணர்வினை வளர்த்து கொள்ள முடியாது. நிர்ஜன பஜன: கிருஷ்ண உணர்வை ஒரு மகிமையான இடத்தில் வளர்ப்பது அறிமுக நிலை பக்தர்களுக்கு சாத்தியமாகாது. ஏனெனில் அவன் உடல் தேவைகளினால் துன்புறுத்தப்படுவான். உண்பது, உறங்குவது, புணர்வது, தற்காத்து கொள்வது. துன்புறுத்தப்பட்ட ஒருவனால் கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொள்ள முடியாது. ஆகையினால்தான் சகஜியா என்று அழைக்கப்படும், அதாவது பக்தர்கள் பக்தி உணர்ச்சியோடு தொடர்பு கொள்ளாமல் எல்லாவற்றையும் மிக எளிதாக எடுத்துக்கொள்ளும் தொண்டர்களை நாம் பார்க்கின்றோம். பக்தி தொண்டு என்னும் பெயரில் இம்மனிதர்கள் தவறான போதைக்கு அடிமையாதல், சூது, புலால் உண்பது போன்ற பாவ செயல்களுக்கு அடிமைகளாக இருக்கின்றனர். பக்தர்கள் என்று அழைக்கப்படும் இவர்கள் இவ்வாறு பாவ செயல்களில் ஈடுபட்டு காலத்தை கழித்து கொண்டிருக்கின்றனர். இதனையே பாவ செயலுக்கு அடிமையாக இருப்பவனை கிருஷ்ண உணர்வு உடையவன்
என்று ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறலாம். பாவ வாழ்க்கைக்கு அடிமையானவன் கிருஷ்ண உணர்வில் முன்னேற முடியாது என்று இஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ண மதை பாடுகிறோம். இது முடிச்ச பிறகு டைம் இருந்தா நம்ம அடுத்த ஸ்லோகம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமய்யம் ததாதி ஸ்வாபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधकांता नमस्तुते. सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरे प्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. नमो विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांता स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. So reading from Bhagavatam, 4th canto, 29th chapter, 38th ஸ்லோகாலிருந்து வாசிக்கணும். இல்லையா? ஷோ அஷிராஜ் ஏவ ராஜேஷ ஷயாத் அச்சுத கதாஸ்ரயः ஷுண்வத ஸ்ரத்ததானஸ்ய நித்யதாஷயாத் ஆதியதः. ஸோ அரசர்களில் சிறந்த ராஜரிஷியே. இப்போ யார் யாருக்கு இடையில இந்த உரையாடல் நடந்துட்டு இருக்கு? நாரத மகரிஷிக்கும் மற்றும் பிராசீன பரிஷத்துக்கும் இடையில நடந்துட்டு இருக்கு. பிராசீன பரிஷத் யாரு? எந்த இதுல வம்சத்துல வந்தவர்? அவர் உத்தான பாத இல்லையா, துருவ மகாராஜ் அந்த இதுலதான் பிரச்சேத்தாக்கள் இவருடைய பிள்ளைகள் இல்லையா. ஸோ ஒருவர் பகவானுடைய திருத்தொண்டு செய்கிறார் என்றால் அவர்களுடைய 21 தலைமுறை முன்ன 21 தலைமுறையும் பின்னாடி வரக்கூடிய 21 தலைமுறையுமே அந்த திருத்தொண்டுக்கான பிராப்தமும் அந்த பக்தி பண்றதுக்கான அந்த வாய்ப்புமே, ஒரு பக்தராகிறதுக்கான வாய்ப்பு வழங்கப்படுகிறது அவங்களுக்கு இல்லையா, அந்த குடும்பத்துல. அப்படிதான் இந்த துருவ மகாராஜுடைய அந்த வம்சத்துல இப்ப பிராச்சீன பரிஷத் பத்தி நாம படிச்சிருக்கோம். இவரும் என்னது புண்ணியங்களுக்காக இறை வழிபாடு செய்கிறார். இவரும் இறை வழிபாடு செய்கிறார் அப்படின்னா அவருக்கு தர்ம ஞானம் எல்லாமே தெரியும். ஓகே, அவர் he knows about the Vedas, but ஆனா அவர் என்ன பண்றார், நோக்கம் ஒன்று அவர் செய்யக்கூடிய தவறு என்னது, அந்த புண்ணிய பலனுக்காக ஆற்றுகின்றார். ஸோ அது தவறு. பலனை எதிர்பார்க்காமல் செய்வதுதான் உத்தமமான அந்த தெய்வீகமான ஒரு பயிற்சி. ஸோ தெய்வீகத்தை நம்ம எப்படி எடுத்துட்டு போகணும்னாக்கா, தெய்வத்திற்கு செய்யக்கூடிய, அதாவது இறைவனை காட்டக்கூடிய தொண்டு நம்ம எந்த எதிர்பார்ப்பும் இன்றி செயல்படணும். ஆனா அடுத்தவங்களுக்காக பிரார்த்தனைகள் என்பது வேற, இலக்கு என்பது வேற. கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே கூடாது. நம்ம பிரார்த்தனைகள் என்பது நாம் இறைவன்கிட்ட கண்டிப்பா கேட்கணும் இல்லையா. என்ன மாதிரி பிரார்த்தனைகள்? ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்ட பிரார்த்தனைகள் இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியம். முதலில் ஆரம்ப கட்டத்துல நம்ம பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட பிரார்த்தனைகள் நாம் கேட்டாலும் கூட, ஆனா பிற்காலத்துல நாம என்ன ஆகணும், மடைமாற்றி கொண்டு நம்ம பக்தி பாதையில போகிறதுக்கு நமக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்திக்கணும். ஓகே, ஸோ நம்ம முதல்ல நமக்கு எல்லாருமே அஜ்ஞானத்துல இருக்கக்கூடியவங்க தான் இல்லையா. ஸோ அப்படிப்பட்ட அஜ்ஞானத்துல இருந்தாலும் நாம பிற்காலத்துல ஞானத்தை பெறுவதற்கான மார்க்கம், இறை வழிபாட்டை அன்பு கொண்டு செய்யறதுக்கான மார்க்கத்தையுமே நாம கேட்டு பெறணும்.
ஸோ பிரார்த்தனைகள் கண்டிப்பாக செய்யலாம். ஆனால் எந்த மாதிரி பிரார்த்தனைகள் என்பது நாம மிக முக்கியமா வச்சுக்கணும். இந்த ஒரு மாசம் நாம செய்யக்கூடிய தாமோதர அஷ்டகத்தை செய்யறதுக்கான வாய்ப்பை வழங்கும்படி பகவான்கிட்ட கேட்கலாம் இல்லையா? தங்கு தடையின்றி. நாம நினைக்கலாம், ஐயோ இது என்ன பெரிய விஷயமா, ஒரு நெய்விளக்கு ஏத்திட்டு அந்த பாட்டை பாடுறது என்ன 5 நிமிஷம் வேலை, வெரி ஈஸி. ஆனா அதை வந்து எடுத்து செய்யணும், ஒவ்வொரு நாளும் செய்யணும் பாருங்க, அதுதான் நம்ம வந்து சிரமமான காரியம். ஸோ வி ஷுட் நெவர் டேக் இட், அதாவது ரொம்ப கோ ஆஸ் எ ஈஸியா நம்ம எடுத்துக்க கூடாது எந்த ஒரு பக்தி விஷயத்திலுமே நம்ம வந்து. ஓகே, ஸோ இறைவன்கிட்ட வந்து எப்பொழுதுமே வந்து தாழ் பணிந்து இதை எந்த ஒரு தவ வாழ்க்கையும் எந்த ஒரு ஆஸ்டரிட்டி இல்லையா நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லாமே வந்து பக்குவமா செய்யணுன்ற பிரார்த்தனைகள் வந்து இறைவன்கிட்ட நம்ம கண்டிப்பா வைக்கணும். ஓகே, ஸோ இங்க ராஜ ரிஷி அப்படின்னு சொல்லிட்டு யார சொல்றாரு? நாரத மகரிஷி வந்து பிராச்சீன பரிஷத்துக்கு சொல்றாரு. ஓகே, ஏன்னா இப்ப இவ்வளவு தூரம் அவர் கேட்கறதுக்கே ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தின்றார் இல்லையா? ஸோ கற்பனை கதாபாத்திரத்துல இருந்துமே எடுத்துரைச்சார். எனக்கு நீங்க டைரக்டா சொல்லுங்க, அதுதான் எனக்கு பெட்டர், நான் எப்படி பண்ணா நல்லா இருக்கும், என்ன செஞ்சா நல்லா இருக்கும்ன்றத வந்து டைரக்டா கேட்டார். அப்படின்னா ஆல்ரெடி அவர் வந்து யாருக்கு தாழ் பணிந்திருக்கிறார்? நாரத மகரிஷிக்கு ஆல்ரெடி தாழ் பணிந்தாச்சு. ஸோ அந்த ஒரு பண்பு வந்து, அதாவது ஒரு செயின்ட்லி கிங்னு சொல்லுவோம். அப்படின்னாக்கா இது ராஜ ரிஷி இல்லையா? ஸோ ஆன்மீகத்துல திளைத்திருக்கக்கூடிய ஒரு அரசனுக்கு தான் அது இருக்கும். அதனால இப்ப அந்த மாதிரி ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸோட இப்ப வந்து நாரத மகரிஷி வந்து பிராச்சீன பரிஷத்தை வந்து அவரிடத்துல வந்து உரையாடுகிறார். நம்பிக்கை, முழுமுதற் கடவுளின் பெருமைகள். நம்பிக்கை என்பது என்ன? ஸ்ரத்தை இல்லையா? ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி, இந்த மாதிரியான செயல்கள் வந்து நம்ம பக்தி தொண்டு ஆற்றும் பொழுது நம்முடைய பக்தியினுடைய லெவல் வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னேறிண்டே போகிறது. டிஃப்ரெண்ட் டைப் ஸ்டெப்ஸ் இந்த பக்தி இல்லையா? ஒவ்வொரு அடியா முதல்ல நம்பிக்கை, ஸ்ரத்தை இருக்கணும் நமக்கு. ஸ்ரத்தை இல்லாம பக்தியை எடுத்துட்டு போக முடியாது. ஸ்ரத்தை இருந்தா ஆட்டோமேட்டிக்கலி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு நம்ம போயிட்டே இருப்போம் இல்லையா? ஸ்ரவணம், கீர்த்தனம் அது எப்போ வரும்னாக்கா, நம்பிக்கை எப்போ வரும்? நம்ம ஸ்ரவணம் பண்ணும் பொழுது கண்டிப்பா அது வந்து இனிஷியல் ஃபேஸுக்கே நமக்கு வந்து நம்பிக்கை இருந்தாதான் வரும். ஸோ ஓரளவுக்கு நம்பிக்கை, ஒரு 5% நம்பிக்கை, 10% நம்பிக்கையில வந்தவங்க படிப்படியா அவங்க கேட்கும்பொழுது 50%, 60%, அப்புறம் தான் 100%க்கு வந்து அவங்க வந்து தங்களை வந்து அந்த லெவலுக்கு எடுத்துட்டு போக முடியும். எடுத்த உடனே 100% நம்மளால கண்டிப்பா பண்ண முடியாது. ஸோ நம்பிக்கை இருந்தால் அவருடைய பெருமைகளை கேட்பதற்கு அவங்க வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்வார்கள். மேலும் அவ்வாறு அந்த பெருமைகளை கேட்கும் பொழுது இறைவனுடைய அந்த கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதுமே ஈடுபட்டிருக்கக்கூடிய மனப்பக்குவத்தை அவர்கள் பெறுவார்கள். மேலும் அதை வந்து அவர்கள் பகவானின் செயல்களை கேட்டல், அதாவது லீலைகளை எல்லாம் கேட்கறது போன்ற தன்மைகளை உடையவன் முழுமுதற் கடவுளுக்கு நேருக்கு நேர் காணும் தகுதியினை மிக விரைவில் பெறுகிறான். இப்போ நாம எல்லாரும் பாகவதம் கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா? பாகவதம் என்பது இறைவனுடைய நாமங்கள், ரூபங்கள், அவருடைய லீலைகள், அவருடைய செயல்கள், இவற்றை பற்றி தான் நம்ம வந்து கேட்கறதே பாகவதம்ல. ஸோ இதை நாம அன்றாடம் வந்து முழு மனதை ஈடுபடுத்தி கொண்டு நாம கேட்டோம் என்றால் இறைவனை நேருக்கு நேர் காணக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து பகவானே கொடுப்பார் இல்லையா? ஸோ எப்படி கொடுப்பார், யாருக்கு எந்த எந்த சுச்சுவேஷன்ல கொடுப்பாருன்றது நமக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பா அஷூரன்ஸ் இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்திலே சொல்லியிருக்காங்க. இப்போ நானோ பிரபுராதரோ இங்க சொல்லல, ஸ்லோகத்துல வந்து வேதவியாசர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு இல்லையா? ஸோ ஒரு ஆத்தென்டிக்கா இறைவனுடைய அம்சமா இல்லையா? ஸோ இஸ் ஆல்சோ இன்கார்னேஷன், லிட்ரரி இன்கார்னேஷன் இல்லையா வேதவியாசர். ஸோ வேதங்களை எல்லாம் தொகுத்து கொடுத்த அவரே வந்து இந்த இடத்துல அழகா எடுத்து வச்சிருக்கார். இதுக்கு மேற்பட்டு நமக்கு ஒரு ஆத்தென்டிசிட்டி தேவையே கிடையாது. அதனால இதை நாம மனதுல வந்து திண்ணமா பதிய வச்சுட்டு பாகவதத்தை நாம வந்து ஸ்ரத்தையோட கேட்கணும். ஓகே, ஸ்ரத்தையோட வாசிக்கணும், ஈடுபாடு கொண்டு வாசிக்கணும், ஈடுபாடு கொண்டு அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அவ்வாறு நாம செயல்படும் பொழுது இறைவனை தரிசனம் பெறும். நாம் எந்த அளவுக்கு ஈடுபாடு பண்றோமோ அந்த அளவுக்கு பகவான தரிசனம் பண்றதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்காது, சுலபத்துல கிடைக்கும். ஸோ ஈடுபாடற்று செய்தோம்னா எப்ப கிடைக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகே, ஸோ ஈடுபாடோட செயல்படணும், ரொம்ப முக்கியம். பகவான் வாசுதேவரின் உன்னத அன்பு தொண்டில் தொடர்ந்து ஈடுபடுதல் என்பதற்கு பகவானின் பெருமைகளை தொடர்ந்து கேட்டல் என்று பொருள் இல்லையா? திருப்பி திருப்பி ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இல்லையா? விஷ்ணு ஸ்மரணம் இல்லையா? அர்ச்சனம், சாக்கியம் இல்லையா? பாத சேவனம், அடுத்து வந்து தாஷ்யம், ஆத்ம நிவேதனம், இதெல்லாமே இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து
ஒன்னொன்னா இந்த நவவித பக்திஸ்ல நம்ம ஒன்னொன்னா முதல்ல 3 வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்ரவணம் இருந்தாதான் நம்ம நெக்ஸ்ட் வந்து கீர்த்தனத்துக்கே போகும். கீர்த்தனத்தை பண்ணும் பொழுதுதான் நம்ம வந்து மனசை லயித்து நாம வந்து ஸ்மரணம் பண்ண முடியும். ஸ்மரணம் பண்ணிட்டு தான் இருக்கோம் நம்ம. எல்லா மந்திரங்களுக்குமே வந்து ஒரு ப்ராசஸ் உண்டு. ஆனா மகா மந்திரத்துக்கு நோ அஃபென்சஸ் இல்லையா? அதனால வந்து நம்ம தவறு இழைத்தாலும் வந்து மகா மந்திரத்தினால நமக்கு வந்து ப்ராப்ளம் கிடையாது. ஆனா அதுக்காக நம்ம எப்பவுமே ஈடுபாடு இல்லாத நாம ஜபத்தை நாம செய்யக்கூடாது. அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ ஆரம்ப கட்ட பக்தர்களுக்கு இது ஓகே. ஆனா நல்ல ஸ்திரப்படுத்தி 4 வருஷம் 5 வருஷம் ஆனவங்க கூட இன்னும் ஈடுபாடற்ற நிலையிலிருந்து நாம கண்டிப்பா செய்யக்கூடாது. ஸோ பகவானின் பெருமைகளை கேட்பதினாலே ஒருவன் எளிதில் மெய்யுணர்வு நிலைக்கு உயர்த்தப்படுகிறான். அப்படின்னா உண்மையான நிலைக்கு, டிரான்ஸ்டெண்டல் இல்லையா? மெய்யுணர்வு என்பது தெய்வீக நிலைக்கு அவன் வந்து உயர்த்தப்படுகிறான் என்று ரொம்ப அழகா சொல்லும். குவாலிஃபிகேஷன் இது எல்லாமே வந்து தகுதிகள். ஸோ எதை செய்தா நம்ம எதை அடையிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இறைவனுடைய திருத்தொண்டை நாம வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பின்றி ஆற்றும் பொழுது அவருடைய தரிசனத்தை பெறலாம் இல்லையா? மேலும் வந்து தெய்வீக நிலையை வந்து நம்மளால அடைய முடியும். ஓகே, இது 2 பெனிஃபிட் நமக்கு உண்டு. தெய்வீக நிலை நமக்கு கிடைக்க பெற்றால் நாம மீண்டும் இந்த புவி வாழ்க்கைக்கு வரமாட்டோம். மேலே இறைவனுக்கு திருத்தொண்டு ஆற்றுவதற்கான அந்த பாதை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்படும். அதனால ஐ திங்க் ஒரு லாஸ்ட் வீக் நீங்க வாட்ஸ்அப் சேனல் நீங்க பாத்தீங்கன்னாக்கா இது நான் உங்களுக்கு சொன்ன நினைக்கிறேன். நம்ம குரு மகாராஜ் வந்து கோலோகம் வைகுண்டம் எல்லாமே ஒரு 1 hour மத்தியானத்திலே சென்று வந்ததாக அவரே சொல்லியிருக்காரு ஆக்சுவலி. ஸோ ஐ திங்க் லாஸ்ட் வீக் போன வாரம் வந்துச்சு. போன வாரம் வந்துச்சு ஆக்சுவலி. இது மாதிரிலாம் நமக்கு சொல்ல மாட்டாங்க. கோலோகம் வைகுண்டம் இருக்கா இல்லையானே நம்ம வந்து டவுட் பட்டுன்னு உட்காந்து இருப்போம் இல்லையா? வி ஹாவ் தட் டவுட்ஸ். யாருமே பார்த்ததே கிடையாது. அப்புறம் எப்படி அங்க போனவங்க இங்க வரமாட்டாங்க இல்லையா? அதனால நமக்கு அந்த இதை வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிறத வந்து நம்மளால சொல்ல முடியாது. ஆனா இங்க இருக்கும் பொழுதே சாதனை செய்யும் பொழுது அந்த தூய பக்தி நிலையை அடையும் பொழுது நாம அங்க இறைவனுடைய தரிசனத்தை வந்து பெற முடியும். அப்ப நமக்கு அந்த கோலோகம் வைகுண்டம் இருக்கிறது வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஓகே, அந்த அளவுக்கு நம்முடைய சாதனையை நம்ம உயர்த்திக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகே, அவர் கோலோகம் வைகுண்டம் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. அங்க இருந்து வரதுக்கே மனசு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த வாட்ஸ்அப் சேனல்ல வந்து போட்டிருக்காங்க ஆக்சுவலி. போன வாரத்துல இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் த நியூஸஸ்ல அது இருக்கு. ஸோ ஆனாலும் அவர் வந்து இந்த இடத்துல திரும்பி வந்திருக்கார். ஏன்னா அதாவது தமிழ்ல ஒரு ப்ராவர்ப் இருக்கு. விண்ணவர் கண்டதில்லை கண்டவர் இன்னும் சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஸ்லோ என்ன சொல்றது, ஒரு ரைமிங் மாதிரி இருக்கும். ஆனா உண்மையில அது இந்த கண்டவர் விண்டதில்லை விண்டவர் கண்டதில்லை அப்படின்னா என்ன மாதாஜி அர்த்தம்? விண்டவர்னா என்ன? விட்டவர் அத பார்த்தவங்க வந்து சொல்லல, சொன்னவங்க வந்து பார்க்கல அப்படிங்கிறது. அது அந்த பழமொழியே வந்து காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சுங்க இல்லையா? ஸோ கண்டவர் யாரு இந்த இடத்துல? நம்ம குரு மகாராஜ் இல்லையா? அவர் மேல் உலகத்துல வைகுண்டம் கோலோகம் எப்படி இருக்கு? நம்ம குரு மகாராஜ் மாத்திரம் கிடையாது, ஸ்ரீல பிரபுபாதர் அவங்க எல்லாருமே ரியலைஸ்டு சோல்ஸ். ஆனா இந்த மாதிரி விஷயத்த வந்து எல்லாருமே ஷேர் பண்ணவே மாட்டாங்க. நீங்க எந்த அளவுக்கு நீங்க ஸ்பிரிச்சுவல்ல வந்து மேலும் மேலும் மேல போயிட்டே இருக்கீங்களோ உங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்க வெளியில ஷேர் பண்ண கூடாதுன்னு கூட சொல்லுவாங்க. இட் இஸ் நாட் ரைட். ஏன்னா ஒண்ணு வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த வந்து எல்லாருமே ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்குமா? அவர் ஏதோ பொய் சொல்றாரு, அதெல்லாம் கற்பனை அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஏன்னா இங்க மெஜாரிட்டியா 95% வந்து ரஜோகுணத்துல இருக்கிறவங்க தான் இருக்கிறது. 5% ஜனங்களுக்காக நாம நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து நாம ஷேர் பண்ண வேண்டிய, அதாவது சில விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணாம இருக்கிறது தான் பெட்டர். ஆனா நம்முடைய குரு மகாராஜ் ஏன் ஷேர் பண்ணாருன்னா, எஸ் இட் இஸ் தேர் அப்படிங்கிறது வந்து நம்ம ஹவு மச் நம்ம ஃபெய்த் குரு மகாராஜிட்ட வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு அவருடைய வார்த்தைகளுக்குமே நாம வந்து அந்த நம்பிக்கை என்பது இருக்கும். ஸோ அவர் மேல் உலகத்துல இருக்கக்கூடிய அந்த வைகுண்டம் கோலோகத்தை வந்து கண்டு வந்தார் அப்படிங்கறத வந்து சொன்னாருனாக்கா அது வந்து 100% நம்ம வந்து அந்த வார்த்தையை நம்புவோம் இல்லையா? மேலும் வந்து பக்தியில வந்து நம்ம முன்னேற்றத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு அந்த நம்பிக்கை வந்து நமக்கு வந்து ஃபாஸ்டா கொடுக்கும். அந்த விஷயங்கள்லாம் எதுக்கு சொல்றாங்கனாக்கா நம்மளுடைய நம்பிக்கையை இன்னும் மேன்மைப்படுத்துவதற்காகத்தான். மேலும் வந்து நம்முடைய பக்தி தொண்டை வந்து இன்னும் மேன்மையா எடுத்துட்டு போகிறதுக்கு தான்.
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து சொல்வது நமக்கு. எல்லா நேரமும் அதை சொல்ல மாட்டாங்க. வெரி ரேர்லி இட் வில் பி ரிவீவ்டு. அதை நம்ம ஜாக்கிரதையா படிச்சு நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, வி ஆர் ஃபாலோயிங் த அந்த அதாவது நம்முடைய ஜெயபத்ர சாமி மகாராஜா வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னாக்கா, அதாவது எவ்ரி அவங்கவுங்களுடைய குரு அவங்களுடைய இதை வந்து நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும் இல்லையா? அப்ப ஃபாலோ பண்ணும்போது அவங்களுடைய உணர்தல் எல்லாமே அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அது எல்லாமே அவங்க தேர் ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். சிலதெல்லாமே வந்து நார்மலா சொல்லியிருப்பாங்க, ஆனா அது அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து நம்பிக்கை கொடுக்குறது. இறைவன் மீது நம்பிக்கையை இன்னும் ஸ்திரப்படுத்துவதற்காக அவர்கள் வெளியிடுகிறார்கள். ஓகே, யாருமே எப்படி சொல்லவே மாட்டாங்க. ஆனாலும் அந்த மரிசியுமே வந்து நம்ம குரு மகாராஜ் நமக்கு கொடுத்துருக்கார். எஸ், அந்த ஆத்தென்டிசிட்டியை நாம எடுத்துக்கிட்டு ஸோ ஓகே, கோலோகம் வைகுண்டம் எல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து நாம திடப்பூர்வமா நம்பிக்கை கொள்ளணும். ஓகே, மேலும் நம்முடைய பக்தி தொண்டை வந்து ஒருமுகமாக எடுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பை நாம ஏற்படுத்திக்கணும். எத்திர பாகவதா ராஜன் சாதவோ விஷதாசயா பகவத் குணானுகதன ஷவண வேக்ர சேதசஹ தஸ்மின் மகன் முகரிதா மதுபிச்சரித்ர பீயூஷேஷ சரிதஹ பரிதஹ ஸ்ரவந்தி தாயே விபந்தி அவித்ருஷ்யோ நிருபகாட கர்ணைஸ் தான்னா ஸ்ருசந்தி அசன த்ருபய லோக மோக. அதாவது மோக மொழிபெயர். மேலும் வந்து நாரத மகரிஷி வந்து சொல்றார், போன ஸ்லோகத்துல என்ன படிச்சோம்? ஸோ நம்ம எந்த அளவுக்கு பக்தி தொண்டு வந்து ஃபாலோ பண்றோமோ அந்த அளவுக்கு வந்து பகவானுடைய தரிசனத்தை பெற முடியும். மேலும் வந்து வேற என்ன அடைய முடியும்? நம்ம தெய்வீக நிலையை அடைய முடியும். 2 பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இதை வந்து யார் சொல்றது? நாரத மகரிஷி சொல்றார். ஓகே, பிராச்சீன பரிஷத்துக்கு. இப்போ மேலும் இந்த 2 ஸ்லோகங்கள்ல என்ன சொல்ல வர்றார் நாரத மகரிஷி அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த இடத்தில் தூய பக்தர்கள் ஒழுங்குமுறை விதைகளை கடைபிடிப்பதும் தூய உணர்வு பெற்றும் முழுமுதற் கடவுளின் பெருமைகளை கேட்டல் மற்றும் ஓதுதல் என்பவற்றில் மிகவும் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வாழ்கின்றனரோ அந்த இடத்தில் ஆற்றலின் அலைகளைப் போல் தொடர்ந்து பெருகிவிடும் அவர்களின் இனிய மொழிகளை கேட்கும் வாய்ப்பு ஒருவனுக்கு கிடைத்ததென்றால் அவன் பசி தாகம் என்னும் வாழ்க்கையின் இன்றியமையா தேவைகளை மறந்து விடுவதோடு அனைத்து வகையான அச்சம் சோகம் மோகம் போன்றவற்றில் பாதிக்கப்படாதவனும் ஆகிறார். இந்த நிலை யாருக்கு ஏற்பட்டது சொல்லுங்க? பரிஷித் மகாராஜ் அனுபவிச்சுட்டு இருக்காரு. இப்ப நம்ம பாகவதம் படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? பசி கிடையாது, தாகம் கிடையாது இல்லையா? நீரோ உணவோ எதுவுமே எடுத்துக்கல அவர் இல்லையா? சாபம் கிடைத்த பிறகு இன்னும் 7 நாட்களில் மரணம் என்று தெரிந்த பிறகு அவர் என்ன பண்ணார்? உடனடியாக இந்த உலகத்தை அந்த அதாவது அரியணையை தியாகம் செய்து தன்னுடைய மகனுக்கு முடிசூட்டி விட்டு பொறுப்புகளை எல்லாம் ஒப்படைச்சிட்டு 100% என்ன பண்ணார்? பௌதீகத்திலிருந்து விலகி இன்னும் 7 நாள நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு போக போறோம். ஸோ பெஸ்ட் ஒர்க் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்றார்? அவர் யமுனை நதிக்கரையோரம் போய் அமர்கின்றார் இல்லையே? இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய ரிஷி முனிகள் ஈவன் இன்க்ளூடிங் நாரத மகரிஷி அங்கே வரார். ஸோ அங்கே இறைவனுடைய கருணையால் இறைவனுடைய லீலைகளை கேட்பதற்கு அவரும் பண்றார். நான் என்ன பண்ணணும், வாட் இஸ் மை டியூட்டி அசெட், நான் வந்து மரணத்தை ஸ்வீகரிக்க போகக்கூடிய மனிதன். ஸோ யாருக்காவது அந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் இருந்து நம்ம வாழ்ந்திருக்கோமா? கிடையாது. மரணம் எப்பொழுது வரும்னே நமக்கு தெரியாது. ஆனா ரஷித் மகாராஜ் வந்து இஸ் வெரி ஃபார்ச்சுனேட் இல்லையா? ஏன்னா அவர் பக்தர்களுடைய குடும்பத்துல பிறந்தவர். அவர் சிறு பிராயத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா இறைவனுடைய அதாவது ஐடல்ஸ்னாக்கா அந்த பொம்மைகள் இல்லையா, அதை வைத்து வந்து விளையாடுவார். மேலும் அவருடைய சகாக்களோட வந்து தன்னுடைய குடும்பத்தார் மூதாதையர்கள் எவ்வாறு வந்து பக்தி தொண்டு புரிந்தார்களோ அதை அவ்வாறே வந்து அவர் பரிபலித்தார். மேலும் அதையே தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து அவர் வந்து செயல்பட்டார். இத்தனை குணாதிசயங்கள் சிறு பிராயத்திலிருந்தே. மேலும் தாயின் கருவில் இருக்கும் பொழுதே இறைவனால் வந்து ரட்சிக்கப்பட்டவர். அவர் ஒரு மறுபிறவி எடுத்த மாதிரிதான் இல்லையா? ஏன்னா பிரம்மாஸ்திரத்தினுடைய தாக்கத்தினால் அவர் வந்து மரணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். மீண்டும் வந்து ஒரு புனர்ஜென்மம் மாதிரி தான் அவர் வந்து எடுக்கிறது. யாருடைய கருணையால வந்து, அதாவது கிருஷ்ணருடைய கருணையால. ஸோ இதையுமே வந்து பரிசோதிக்கப்பட்டதனால்தான் அவருக்கு பரிஷித் என்ற நாமம் வந்தது. மேலும் இந்த 7 நாட்கள் வந்து யமுனை நதிக்கரையோரம் வந்து சுகதேவ கோஸ்வாமியும் வந்து அங்கே வருவதற்கான காரணமும் அதுவே. அவரை வந்து இந்த பிரபஞ்சத்திலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா
இந்த கடமைகளிலிருந்து உடைமைகளிலிருந்து எல்லாவற்றிலிருந்துமே அவரை வந்து நல் மார்க்கத்தை இப்போ வந்து அவர் எல்லாத்தையுமே திறந்துட்டு வந்து உட்கார்ந்தாச்சு. ஆனா மனசு எப்படி சஞ்சலமானது இல்லையா? நம்ம ஏதாவது ஒரு செயல்பாடு ஈடுபட்டால் மட்டும்தான் அதை வந்து நம்மளால கட்டுப்படுத்த முடியும். செயலற்ற தன்மையில நாம எதையுமே செய்ய முடியாது. அதனால இந்த அவர் வந்து சிரவணம் பண்றதுக்காக அங்க அமர்ந்திருப்பார். நல்லது என்னன்னு கேட்பார். அப்போ அதாவது கேட்டல், பக்தி தொண்டுல ஈடுபடுறது, கிருஷ்ண கதா தான் வந்து மிக முக்கியமானது மரணிக்கும் தருவாயில் என்பதை வந்து ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்பட்டது. ஸோ அது மாதிரி நம்ம சிரவணத்துக்கு வந்து நிறைய முக்கியத்துவத்தை கொடுக்கணும். மேலும் கேட்டல், அதுக்கப்புறம் வந்து கேட்ட பிறகு நாம வாசிக்கிறது இல்லையா? இப்படி நம்ம வந்து கடவுளின் பெருமைகளை கேட்டல் மற்றும் ஓதுதல் என்பவற்றில் மிகுந்த ஆர்வத்துடன் ஈடுபட்டும் வாழ்கின்றனர். அந்த இடத்தில் ஆற்றின் அலைகளை போல, ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்தானத்துல இதெல்லாம் நம்மளுடைய டெம்பிள் இல்லையா? ஸோ டெம்பிள்ல வாழக்கூடிய பக்தர்கள், மேலும் வீட்டிலேயே கிரகஸ்த தர்மத்தை பரிபாலிக்கக்கூடிய பக்தர்கள் இல்லையா? அவங்க வீட்டுல எல்லாமே இது உண்டு. ஸோ அந்த வீடே வந்து ஒரு கோயில் மாதிரி ஒரு அந்த வைப்ரேஷனோட இருக்கும். ஓகே, ஆற்றின் அலைகளை போல தொடர்ந்து பெருகிவிடும் அவர்களுடைய இனிமை மொழிகளை கேட்கும் வாய்ப்பு ஒருவனுக்கு கிடைத்தது என்றால் அப்படின்னா ஒரு தூய பக்தர் இல்லைன்னா ஒரு பக்தர்கிட்ட இருந்து நம்ம இப்ப பகவத்கீதை கேட்கிறோம், பாகவதம் கேட்கிறோம், சைத்தன்ய சரிதாமிரதம் கேட்கிறோம், லீலாமிரதம் கேட்கிறோம் இல்லையா, கிருஷ்ணா புக் ரீடிங் இல்லையா, எத்தனையோ சதாச்சார் கிளாஸ், இதெல்லாம் நம்ம பண்றோம், எல்லா கிளாஸஸுமே நடக்கிறது. ஆனாலும் அது எல்லாமே வந்து யாருடைய கருணை? எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணை. நாம் எல்லாருமே ஒரு கருவிதான், அவ்வளவுதான், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. ஆற்றலின் அலைகளை போல தொடர்ந்து பெருகிவிடும் அவர்களின் இனிய மொழிகளை கேட்கும் வாய்ப்பு இல்லையா? இறைவனை பற்றி சொல்லும் பொழுதுதான் அது இனிமையான மொழிகள். நம்ம சாதாரணமா இதே எந்திரத்தை கொண்டு நம்ம பேசுறது வந்து இனிமையான மொழிகள் கிடையாது. ஸோ இனிமையான மொழி என்பது இறைவனை பற்றி என்பது நாம தெரிஞ்சுக்கணும். ஒருவனுக்கு கிடைத்தது என்றால், ஸோ அங்க சுகதேவ கோஸ்வாமியுமே ஒரு நீரோ உணவோ எடுத்துக்கல, அதே மாதிரி பரிஷித் மகாராஜுமே வந்து இதை வந்து கேட்கறதுக்கான அந்த கால அவகாசத்துல வந்து அவருமே வந்து பசி தாகத்தை மறந்து இதை நாம கண்டிப்பா உணர முடியும். எப்பொழுது என்றால், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஏகாதசி அப்போ இஃப் யூ ஆர் டூயிங் மோர் ரவுண்ட்ஸ் ஜபா இல்லையா, அந்த ஜபத்தை வந்து நீங்க கண்டினியூஸ், அதுவுமே வந்து எங்க கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலி அதாவது எலிவேட்டடா இருக்கக்கூடிய ஸ்தலத்துல, எஸ்பெஷலி டெம்பிள்ஸ்ல, நம்ம கோயில்கள்ல போயிட்டு அமர்ந்து கொண்டு நம்ம இறைவரை எண்ணி நாம அந்த நாம ஜபத்தை வந்து எத்தனை ரவுண்ட்ஸ் முடியுமோ அத்தனை ரவுண்ட்ஸ் நாம சொல்ல ஆரம்பிச்சாலே அப்போ நமக்கு பசி தாகம் என்பது இருக்காது. இது நீங்க எல்லாருமே கூட ரியலைஸ் பண்ணிருக்கீங்க. ஸோ அதாவது ஏகாதசி அப்போ வீட்டுல இருக்கும்போது நமக்கு ஏதாவது ஒண்ணு குடிக்கணும், கொஞ்சம் ஆயாசமா இருக்கு அப்படின்னு நினைப்போம் நம்ம. ஆனா அதே பசியோடையே நம்ம வந்து கோயிலுக்கு செல்லும் என்றால், அங்கேயே நாம் இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் ஏற்படுத்தி கொண்டால் ஆட்டோமேட்டிக்லி அன்னைக்கு நம்ம பசி எடுக்காது, தாகம் இருக்காது, எதுவுமே இருக்காது, நிர்ஜலவே நம்மளால பண்ண முடியும். ஸோ தட் இஸ் ஹவ் இல்லையா கோயிலினுடைய மகிமை. அடுத்து வந்து அதாவது பகவானுடைய மகிமையும் கூட இல்லையா. ஸோ ஹி மே என்ஷூர்ஸ் அஸ், நம்மளை தேடி வந்திருக்கான், அவன் செய்யக்கூடிய இந்த தவ வாழ்க்கைக்கு நம்ம கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும் இல்லையா. அப்பதான் அவனுடைய வாழ்க்கையிலுமே நன்னிலை அடைந்து நம்மிடத்துல வந்து சேருவான் அப்படின்னு பகவானுடைய கருத்துக்கள் உண்டு. ஸோ எப்படி ஒரு பக்தன் வந்து பசி தாகம் என்னும் வாழ்க்கையின் இன்றியமையாத தேவைகள், அத்தியாவசிய தேவைகள், இதெல்லாமே பசியும் தாகமே. இப்போ கூட எனக்கு தாகம் வருது, ஸோ தண்ணி குடிக்கலாமா வேணாம்னு நம்ம யோசிக்கணும் இல்லையா. ஸோ அப்படி இந்த தாகம் பசி என்பது இருக்காது. ஸோ மறந்து விடுவதோடு அனைத்து வகையான பயம் இருக்காது நமக்கு, அப்புறம் சோர்வு அதாவது சோகம் இருக்காது, அடுத்து வந்து மோகம் போன்றவற்றில் வந்து பாதிக்கப்படாதவனாகவும் ஆகின்றான். இதுதான் அது எல்லாமே பர்ஃபெக்டா ஹேண்டில் பண்றதுக்கான அந்த குவாலிஃபிகேஷன் வந்து அவனுக்கு கிடைக்கப்பெறும். பொருளுரை: கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி என்பது சிறந்த பக்தர்கள் ஒன்று கூடி பகவானின் பெருமைகளை தொடர்ந்து கேட்டல் அல்லது ஓதுதல் போன்றவற்றில் ஈடுபட்டு வாழ்கின்ற இடத்திலேயே இயலக்கூடியதாகும். அதாவது அதுக்காக நம்ம வந்து எங்கேயோ தூரமா போயிட்டு நம்ம செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஆன வரைக்கும் நம்ம வீட்டுல பார்ப்போம், இல்லைன்னா நம்ம வீட்டுக்கிட்ட கோயில் இருந்தா அங்கே போகலாம், தட்ஸ் இட். அதை தவிர்த்து நம்ம இங்க போனாதான் அங்க நடக்கும், அங்க போனாதான் இங்க நடக்கும், இது நடக்கும்ன்றது எல்லாமே எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டையே விருந்தாவனமாக மாற்றக்கூடிய சக்தி நம்ம கிட்ட இருக்கு, இறைவனுடைய கிருபை, குரு பரம்பராவுடைய கிருபையால. ஆனா நம்ம வாய்ப்பை மட்டும் நாம ஏற்படுத்திக்கணும். விருந்தாவனம் போன்ற புனித இடங்களில் பகவானின் பல பக்தர்கள் அதாவது பெருமைகளை பேசுவதும் சிரவணம் பண்றதும் இல்லையா, சாரி பேசுவது என்று கீர்த்தனம்
கேட்பது சிரவணம், தொடர்ந்து ஈடுபட்டிருக்கின்றனர். இது போன்ற தூய பக்தர்கள் கூடி வாழும் இடத்தில் அவர்கள் வாயிலிருந்து தொடர்ந்து வரும் அமிர்த நதி பிரவாகத்தினை போன்று ஒருவர் கேட்கும் வாய்ப்பு கிடைக்க பெற்றான் என்றால் கிருஷ்ண உணர்வின் வளர்ச்சி என்பது மிகவும் எளிதாகிறது. சிம்பிளா பண்ணிக்க முடியும். ஃபர்ஸ்ட் நம்ம சிரவணம் பண்ணணும் இல்லையா? நம்ம எத்தனை பேர்னாக்க 30 பேர் வரீங்க காலையில பாகவதம் கிளாஸ். இது ஸ்டாண்டர்டா நானும் ஒரு கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் 50 பேர் இருந்தோம். அதுக்கப்புறம் அது 30 பேர்ல 30 35 வந்துடும் கேரண்டி. ஸோ இத்தனை பேர் மட்டும்தான் இந்த அசோசியேஷன்ல உட்கார்ந்துருக்கோம். ஆனா மிச்சம் இருக்கவங்க எல்லாருமே அட்லீஸ்ட் கேட்கறது. இதுல வந்து எக்ஸாம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஜஸ்ட் கிருஷ்ணரை பற்றி கேட்டுக்கிறது, அவருடைய செயல்பாடுகளை பற்றி கேட்கிறது, அவருடைய ஏதாவது லீலைகளை பற்றி கேட்கிறது. இதுக்கு நாம கண்டிப்பா நாம ஒதுக்கணும் நேரம். ஜஸ்ட் இதை வந்து இந்த நம்ம வீட்டுல அத்தியாவசியமா வேலைகள் தவிர்க்க முடியாது இருக்கக்கூடியவங்க அட்லீஸ்ட் ஜூம் கால் ஜாயின் ஆகி அதை ஒரு புறம் வந்து கேட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஆக்சுவலி. ஸோ அதை நாம வந்து பண்ணணும். அந்த வாய்ப்பை நாம விட்டுறவே கூடாது. அந்த வாய்ப்பை நாம சிரவணம் பண்றதே இல்லைன்னா அடுத்து கீர்த்தனம், ஸ்மரணம் இதெல்லாம் பக்குவமே அடையாது. சிரவணத்துலதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேலும் இது போன்ற தூய பக்தர்கள் கூடி வாழும் இடத்தில் அவர்கள் வாயிலிருந்து தொடர்ந்து வரும் அமிர்த நதி பிரவாகத்தினை ஒருவன் கேட்கும் வாய்ப்பு கிடைக்க பெற்றான் என்றால் இல்லையா, சீனியர் டிவோட்டிஸ் லெக்சர்ஸ் வந்து அமிர்தம் போன்று இல்லையா, அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு ஒருத்தருக்கு வந்து கிடைத்தது என்றால் கிருஷ்ண உணர்வின் வளர்ச்சி என்பது மிகவும் எளிதாகிறது. அப்புறம் நம்ம வந்து கிருஷ்ண கான்சியஸை வந்து சுலபமா வந்து எடுத்துட்டு போக முடியும். மேலும் பகவானின் பெருமைகளை தொடர்ந்து கேட்பதில் ஒருவன் ஈடுபடும் பொழுது அவன் எண்ணுதற்கரிய உயர்வினை அடைகிறான். ஸோ இதுதான் பலஸ்ருதி. ஓகே, நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா நம்முடைய பெட்டிஷன்ஸ் எல்லாம் முதல்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணணும் இல்லையா? அது தவறான ஒரு செயல். நம்முடைய பெட்டிஷன் அவருக்கு தெரியாதா? நம்முடைய சங்கடம் அவருக்கு தெரியாதா? கண்டிப்பா தெரியும். நம்ம ஹிருதயத்திலே இருக்கார். நம்முடைய தேவைகள் என்னன்னு தெரியும். நமக்கு எது கொடுத்தா நாம வந்து பந்தப்படாமல் இருப்போம் என்பதும் அவருக்கு தெரியும். அத்தகைய இது எல்லாமே அவர் வந்து ஆட்டோமேட்டிக்லி சாங்ஷன் பண்ணிடுவார். நம்ம அதை கேட்க வேண்டியதே இல்லை இல்லையா? ஸோ அதை கேட்க வேண்டியதே இல்லை. பகவான் வந்து கண்டிப்பா கொடுப்பார். இப்ப எல்லார் வீட்லயுமே திருமணத்துக்கு பிள்ளைங்க, இல்ல வேலை கிடைக்காம கஷ்டப்படுறது, படிப்பு வந்து முடிக்க முடியாம இருக்கிறது இல்லையா, படிப்பை வந்து கண்டினியூ பண்ணி அவங்க வந்து நல்ல வேலைக்கு வந்து தேர்றதுக்கான வாய்ப்பு, இது எல்லாமே வந்து நம்ம வீட்டுல இது யதார்த்தமா வந்து இருக்கக்கூடிய ஒன்றுதான் இல்லையா? ஆனா இதையே நம்ம எப்பவுமே கேட்டுட்டே இருக்கோமா? ஸோ அதை கேட்டுட்டே இருந்தா என்ன? இப்ப அம்மா கிட்டேயே நம்ம போய் குழந்தை போய் எனக்கு இதே வேணும், ஒரு பொருள் வந்து டெய்லி வேணும்னு அச்சரிச்சா அம்மாவே என்ன பண்ணுவா? ஓகே போ, எடுத்துட்டு போகுது. ஆனா பகவான் நம்மள அப்படி பண்றது இல்லை. இருந்தாலும் நாமளே உணரணும். எப்பவுமே நம்மளுடைய ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. நமக்கு வேணுங்கிறது அவருக்கு தெரியும், நமக்கு எப்போ தரணுமோ அப்போ கொடுப்பாரு மாதாஜி. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்முடைய தேவைகள் என்னன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். நமக்கு எதை கொடுத்தால் நாம பந்தப்பட மாட்டோம் என்பதும் அவருக்கு தெரியும். நமக்கு எது நன்மையோ அதை மட்டும் பகவான் கொடுப்பார் இல்லையா? அம்மா வந்து எப்படி பெஸ்டா பார்த்து பார்த்து தன்னுடைய குழந்தைக்கு செய்யறாளோ அது போல பகவான் நமக்கு பார்த்து பார்த்து செய்வார். ஆனா நாம என்ன செய்யணும்? அவருக்கு தொண்டு ஆற்றணும், அவ்வளவுதான். அந்த செயலை நம்ம பர்ஃபெக்டா செய்தோம்னால எதை எதிர்பார்க்காம ஆட்டோமேட்டிக்லி மிச்சம் இருக்கிறது எல்லாமே இறைவன் வந்து எந்த காலகட்டத்துல எதை எப்படி நடத்தணும்ன்றது வந்து அவருக்கு தெரியும். அந்த செயலை வந்து அவர் செய்ய ஆரம்பிச்சிருவார். நம்ம சொல்லிதான் அவர் நம்மளை படைக்கல இல்லையா? இறைவனுடைய கிருபையால நம்ம இங்க படைக்கப்பட்டிருக்கோம். நம்முடைய கர்ம பலன்களுக்கு ஏற்றவார் இல்லையா? ஒரு நல் வாழ்க்கை நம்ம கீழான நிலையில இருந்து நம்ம மேலான ஒரு நிலைக்கு போகணும்னா கூட நம்முடைய முயற்சி அதுலயுமே பகவான் இருக்கார். ஓகே, இப்போ அந்த மாதிரி ஒரு நம்ம எல்லாவற்றிலுமே இறைவனை வந்து இருக்கிறார் என்பதை உணரக்கூடிய அந்த பக்குவத்தை நம்ம பெறணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி இறைவன் நமக்கு அடையப்படுகிறார். ஸோ நமக்கு எது நன்மையோ அது கண்டிப்பா கொடுப்பார். அந்த ஒரு நிதர்சனமான உண்மையை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஓகே, உடற்கருத்துடையவனாக, அதாவது பாடிலி பிளாட்ஃபார்ம் மெட்டீரியல் தளத்துல இருக்கவங்க இல்லையா, ஒருவன் இருப்பதால் அவனுக்கு நம்ம இது நீங்க ஏகாதசி அன்னைக்கு தான் நீங்க அதை ரொம்ப அழகா அப்சர்வ் பண்ணலாம். ஜஸ்ட் நீங்க சாண்டிங் பண்ணாம ஏகாதசி ஒரு பொழுது அப்படின்னு நீங்க ஒரு 4 மணி நேரம் இருந்து பாருங்க.
உங்களுக்கு பசி எடுக்கும், தாகம் எடுக்கும், டயர்ட்னஸ் இருக்கும், தூக்கம் வரும் இல்லையா, லயிக்க முடியாது, இது எல்லாமே நிகழும். அதே நீங்க வந்து மார்னிங் எழுந்து ஏகாதசி அன்னைக்கு சாண்டிங் பண்ணி, இறைவனை இன்றைய பொழுது உனக்கானது இல்லையா, நீ என்ன இந்த இந்த பக்தி தொண்டில நான் வந்து கரெக்டா முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த பிரார்த்தனையை வந்து வைக்கணும். அவருடைய அருளுக்காக பிரார்த்தனை வைக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி வீட்லயே இருந்தா கூட உங்களுக்கு பசி இருக்காது, தாகம் இருக்காது, பயம் இருக்காது இல்லையா, சோகம் மோகம் எதுவுமே இருக்காது. ஸோ ஆனா இவ்வாறு நம்ம பிரார்த்தனைகளே இல்லாம நம்ம நார்மலான ஒரு விஷயங்கள் செய்யும் பொழுது வீட்டுல நமக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவான அந்த என்விரான்மெண்ட் வந்து சில காலகட்டங்கள்ல இருக்காது. அதனால தான் நம்ம பெட்டர் நம்ம வீட்டுக்கிட்டேயே நம்ம இஸ்கான் டெம்பிள் இருந்தா அங்கேயே போயிட்டு உட்காந்து இந்த 16 மாலையை முடிச்சுட்டு நம்ம அப்புறமா வீட்டுக்கு வரலாம். இது வந்து குட் அண்ட் வெல் அண்ட் குட் நம்ம செய்ய வேண்டியது இல்லையா. ஸோ நம்ம இதை உடல் மாடிலி பிளாட்ஃபார்ம் பக்தி என்பவர் இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 1 ஹவருக்குள்ளேயே நம்ம எனக்கு பசிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. அதாவது இப்போ 8 மணி, எனக்கு 8 மணி 8:30 மணி ஆயிடுச்சுன்னா எனக்கு பசி, அதனால எனக்கு ஏதாவது டிஃபன் போடு. திஸ் இஸ் கால்ட் அஸ் பாடிலி தான். ஓகே, அதே பக்தனா இருக்கிறவங்களுக்கு வந்து பசியுமே வந்து இறைவனுடைய கிருபையால அவங்க அதை வந்து எடுத்து செல்ல படிக்கிறாங்க. ஸோ நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் சாப்பிடணுன்ற அந்த மனசு கொடுக்கறது, ஒரு வாட்டி சாப்பிட்டாலே போறோன்ற அந்த மனசு வர்றது இல்லையா. இது எல்லாமே நம்ம வயோதிகம் ஆக ஆக உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸுக்கு நம்ம நிறைய வேலை கொடுக்கவே முடியாது இல்லையா. பசி, தாகம், பயம், சோகம், மோகம் போன்ற வேதனைகளை எல்லாமே வந்து அனுபவிக்கின்றான் எப்போ நாம பாடிலி பிளாட்ஃபார்ம் இல்லையா, உடல் தளத்துல இருக்கும்போது. அதே ஆன்மீக தளத்துல இருந்தா அதெல்லாம் கூட நமக்கு தெரியாது. அப்படியின்றி பகவானின் பெருமைகளை தொடர்ந்து கேட்பதிலும், அதாவது சிரவணம், ஓதுவதிலும், அதாவது வந்து கீர்த்தனம் ஈடுபடும் போது அவன் உடல் பயிற்சி, உடலை பற்றிய சிந்தனை வந்து கடந்தவன் ஆகின்றான். அப்படின்னா இந்த உடல் தளத்திலிருந்து அவன் மேன்மை உரிகின்றான் என்று பொருள். பகவத இந்த இடத்துல இருப்பார், பகவத குணானுகதன சிரவண வெக்க சேதசக, அததான் இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. பகவானின் பெருமைகளை கேட்கவும் பேசப்படும் இடத்தினை காண்பதில் ஆன்மம் கொள்ளுதல் வேண்டும். எந்த இடத்துல எல்லாம் இது வந்து இந்த பிரவோச்சன் இறைவனை பற்றி சொல்றாங்களோ அந்த தலத்தை நாம கண்டிப்பாக சென்று சேவிக்கணும். ரொம்ப முக்கியம் அது ஆக்சுவலி. நம்ம இஸ்கான் மங்களூர்ல இந்த ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாமே ஏற்படுத்தப்பட்டிருக்கு இல்லையா, ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ். ஸோ நம்ம எல்லாருமே இதை வந்து கிட்டத்தட்ட 3-4 வருஷமா வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா இந்த ஆனந்தத்தை. ஸோ அப்போ நம்ம ஹவு டு ஷோ த கிராட்டிடியூட், அது ரொம்ப முக்கியம் இல்லையா. நன்றி கடன் நம்ம எப்படி நம்ம வந்து கொடுக்க முடியாது ஃபுல்லா, ஆனா நம்மளால இயன்றவருக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சா கண்டிப்பா நாம செய்யலாம். லைக் சுதாமா சேவை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து சேவைகள்ல நாம் ஈடுபட்டு இறைவனுக்கு நாம தூண்டாற்றலாம். ஸோ அது நமக்கு நம்முடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்தும். யாருக்காவது நீங்க எடுத்துனா கொடுத்து பாருங்க, ஆட்டோமேட்டிக்கலி யூ வில் ஃபீல் வெரி ஹாப்பி. அந்த மனசு வந்து லைட் ஆகும் இல்லையா. ஸோ அந்த மனசு லைட் ஆகும்போது நம்ம கிட்ட இருந்த பாரமே வந்து குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை வந்து நமக்கு கண்டிப்பா ஏற்படும். அவனிடம் இருந்து இறைவன் புகழை ஒருவன் கேட்பான் ஆகில், அது போல ஒரு பக்தன் விடுதலை பெற்ற தெய்வீக தொண்டனின் மொழிகளை கேட்பதற்கு, அதாவது நம்ம எல்லாருமே ஸ்ரீலா பிரபுபாதா, நம்முடைய குரு மகாராஜ் மற்றும் வந்து சீனியர் பக்தர்களுடைய அந்த அசோசியேஷன்ஸ் வரும் பொழுது அவங்க சொல்லக்கூடியதை கேட்பதற்கு நாம தயாரா இருக்கணும். ரொம்ப முக்கியமானது. இதனை மற்றொரு ஸ்லோகமும் உறுதி செய்கிறது. சதாம் பிரசங்கான் மம வீரிய சம்பிதோ பவந்தி ஹிருதய கர்ண ரசாயன கதா தத் யோஷ்ணாத் ஆஸ்வ அபூர்வ வாக்மணி ஸ்ரத்தா ரதீர் பக்தி அனுக்கிரமஷ்யதி. அதாவது தூய பக்தர்களுடன் தொடர்பு கொண்டு இல்லையா முழுமுதற் கடவுளின் லீலைகளையும் செயல்களையும் பற்றி கலந்துரையாடுவது செவிக்கும் சிந்தனைக்கும் இனிமையாகும். ரொம்ப அழகான வார்த்தை இது. காதுல மட்டும் இல்ல, மைண்டுக்குமே இது எடுத்துட்டு போகும். இன்டெலிஜென்ஸ் ஒர்க் ஆகும் இல்லையா. சிந்தனை என்பது எங்க வருது, அதாவது மூளையில இருந்து தான் நம்ம தாட் ப்ராசஸே எடுத்துட்டு வரோம் இல்லையா. ஸோ அதாவது புத்திக்கு வந்து அது மிக மிக முக்கியமான ஒன்று என்று சொல்லப்பட்டிருக்கு. மிக மகிழ்வும் கிடைக்கிறது. அதவாறு செய்யும்போது நமக்கும் மகிழ்ச்சியா, உண்மையிலே இறைவன் சுகிக்கிறார், நம்ம ஒரு சிறு துளிதான் நம்ம சுகிக்கிறது, அவ்வளவுதான். மேலும் அவன் படிப்படியாக இது போன்ற அறிவினை ஒருவன் வளர்த்து கொள்வதனால் அவன் படிப்படியாக என்ன பண்றான், வீடு பேற்றுக்கான அந்த மார்க்கத்தை வந்து தேடி செல்கின்றான். மேலும் பிறகு உண்மையான பக்தி தொண்டும் பக்தியும் வந்து தொடங்குகிறது. ஐ திங்க் 3 பாயிண்ட், இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். நிறைய இடங்கள்ல வந்து
இது சொல்லப்பட்டிருக்கு. இது ரெஃபரன்ஸா வரும். ஃபர்ஸ்ட் கேண்டோல கூட வரும். ரெஃபரன்ஸ் 3.25.25 25வது அத்தியாயம் 25வது ஸ்லோகம். He has a very full right to claim அப்படின்னு. Okay. Okay. அதாவது இந்த அசோசியேஷன் ஆஃப் பியூர் டிவோட்டிஸ், அதாவது தூய பக்தர்களுடைய சங்கத்துல ஸோ பகவானுடைய லீலைகள் மற்றும் செயல்களை பற்றி கலந்துரையாடும் பொழுது அது மிகவும் ஆனந்தத்தை வழங்குகிறது. அவ்வாறு நாம ஆனந்தத்தை எவ்வாறு நம்ம உணர முடியும்? செவியின் வழியாகவும், அதாவது ஹிருதயத்தின் வழியாகவும் அதை நாம திருப்தி கொள்ள முடியும். இந்த கல்டிவேட்டிங் அப்படிப்பட்ட ஞானத்தை நாம படிப்படியா வளர்த்து கொண்டே போகும்பொழுது நாம விடுதலைக்கான மார்க்கத்திற்கு தள்ளப்பட்டோம். மேலும் அப்போ ஹீஸ் ஃப்ரீட் அண்ட் ஹிஸ் அட்ராக்ஷன் பிகம்ஸ் ஃபிக்ஸ்டு. எதன் மீது நம்ம ஈடுபாடு இருக்கும்? பௌதிகத்தில் இல்லாம ஆன்மீக தளப்புல நம்மளுடைய ஈடுபாடை எடுத்துக்கணும். ஸோ அதுதான் உண்மையான பக்தி. மேலும் அவர்களுக்கு அந்த பக்தி தொண்டு என்பது ஆரம்ப கால கட்டம் என்று சொல்லப்பட்டது. ஸோ அதுவே ஆரம்ப கால கட்டம்னா அப்புறம் வேறு எதுதான் முடிவுன்ற மாதிரி நமக்கு ஒரு மனசு போகும் இல்லையா? இந்த நவவித பக்திஸை நாம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி நாம் ஆற்றினோம் என்றால் இட் வில் ஃபால் இன்டு தி பிளான். மேலும் இவ்வளர்ச்சியில் ஒருவன் முன்னேறியவுடன் அப்போது அவன் பகவானின் நம்பிக்கையும் பக்தி பெற்று இறைவனிடம் பற்றுடையவனாகின்றான். அட்டாச்மெண்ட் இந்த பௌதிக பற்றிலிருந்து மாறி ஆன்மீக பற்றுதலுக்கு அவன் மூவ் ஆயிருப்பான். இவ்வாறு அதாவது கிருஷ்ண உணர்வு வளர்ச்சி சரியான நபரிடம் அதனை கேட்பதால் வருதான். எஸ், அதாவது கிருஷ்ண இயக்கத்திலிருந்து நம்ம எல்லாருமே கிளாஸஸ் அட்டன் பண்ற பகவத்கீதா, பாகவதம், ஈஷோ உபனிஷத் இல்லையா, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன், இப்படி டிவோஷன் இதெல்லாம் நம்ம படிக்கிறோம். ஆனாலுமே அதாவது பக்தி பாதையில் இருக்கிறவங்களுக்கு அது சுலபமா எடுத்துட்டு போக முடியும். ஆனா பக்தரற்றவர்களுக்கு இட் வில் டேக் மோர் டைம் இல்லையா? காலம் இருக்கிறதே சிறியதுதான். நமக்கு 60 ஆண்டுகள் என்று எடுத்திருந்தாலும் 30 ஆண்டுகள் நாம தூங்கியே நம்ம கழிச்சிடறோம் இல்லையா? மிச்சம் இருக்கக்கூடிய 30 ஆண்டுகளை நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்ம கடக்கும் பொழுது இல்லையா, நம்ம எந்த அளவுக்கு பக்தி தொண்டில் நாம ஈடுபடுத்தியிருப்போம்ன்றது ரொம்ப முக்கியம். நாம அதை நோட் பண்ணலனாலும் பகவான் நோட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அவர்கிட்டதான் அது மெயினா போகும் ரிப்போர்ட் கார்டு. ஸோ அது அந்த ஒரு நிலையில நம்ம முன்னேற்றிக்கணும். அவ்வளவுதான். இவ்வாறு ஒருவன் கிருஷ்ண உணர்வை எழுதுகிறான். கிருஷ்ண உணர்வு வளர்ச்சி சரியான நபர் அதனை கேட்பதால் வரும். ஸோ சவணம் ரைட் பர்சன்ட் நம்ம கேட்கணும் இல்லையா? அதாவது உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய அத்தகைய பக்குவமுடைய அந்த நபரிடத்துல நாம பகவத்கீதை, பாகவதத்தை கண்டிப்பா கேட்கணும். மேலும் கிருஷ்ணனோட மனிதன் உண்பது இந்த 4 இது இல்லையா? ஸ்லீப்பிங், ஈட்டிங், மேட்டிங் அண்ட் டிஃபெண்டிங். தன்னை தற்பாதுகாப்பு கொள்ளுதல். அங்கேயுமே பார்த்தீங்கன்னா தன்னலத்தோட தான் செய்யறாரு இல்லையா? உணர்வது, உறங்குவது, உண்பது இதெல்லாமே மிக முக்கியமான நிலைகள். இதெல்லாமே நம்ம இந்த பிரபஞ்சத்துல நாம செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனா இது எல்லாமே நமக்கு மேன்மையான நிலையை கொடுக்காது. ஆனா இது எல்லாத்தையும் நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ளும். ஹரே கிருஷ்ணா. உடல் இதெல்லாமே ஒருவர் பக்தி தொண்டுல இதை ஸ்ரத்தையா இதெல்லாம் ஃபாலோ பண்றவங்களுக்கு உடல் உபாதைகள் இருந்தாலுமே அது அவங்களுக்கு உபாதைகளாக கண்டிப்பா தெரியும். ஸோ இதை நம்ம ரியலைசேஷன் பண்ணி தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். வார்த்தைகளுடைய எக்ஸ்பிரஷன்ல இருந்து நம்ம இதை கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது. ஏதைர்குபத்ருதோ நித்யம் ஜீவலோக ஸ்வபாவஜைஹி நா கரோதி ஹரேர் நூனம் ததாமிருத நிதௌரதிம். பசி, தாகம் என்னும் உடல் தேவைகள் இதெல்லாமே உடல் தேவைகள் தான். கிராஸ் பாடி இல்லையா? ஸ்தூலத்தது எப்பொழுதும் துன்பத்துள்ளாகிறது. எப்போ அது துன்பத்துக்குள்ளாகிறது? அது பௌதிக தளத்திலிருந்து செயல்படும் போது துன்பத்துக்குள்ளாகும். அதே ஆன்மீக தளத்திலிருந்து ஆற்றும் போது எந்த ப்ராப்ளம்ஸ் வந்தாலுமே அதை ஏற்றுக்கொண்டு அதை அழகா ஹேண்டில் பண்றதுக்கான பக்குவத்தை இறைவன் கொடுத்திருப்பார். அதோட அசோசியேஷன்ல இருந்து நமக்கு இதெல்லாம் நிறைய நம்ம கத்துப்போம். ஆனா அசோசியேஷனே இல்லைன்னா நம்ம ஆற்றக்கூடியது எல்லாமே கரெக்டா தப்பான்றது ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாது. அதனால மேலும் அதாவது நம்ம முன்னேற்ற பாதைக்கும் போகலாம், கீழான நிலைக்குமே வரலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போகும்.
ஒரு கட்டுண்ட ஆத்மாவுக்கு முழுமுதற் கல்பட்ட அமிர்த மொழிகளை கேட்பதில் பற்றற்றவன், அவனுக்கு ஈடுபாடே இருக்கா. ஏன்னா வெறுமனே பௌதீக தளம், பௌதீகமாக அவனுடைய செயல்பாடுகள் அமைக்கும் பொழுது ஆன்மீகத்தை பற்றி செவிசாய்ப்பு என்பது மிக மிக கடினமானது. அவங்களுக்கு ஏதாவது சின்னதா ஒரு சுகுருதி இருந்தா மட்டும்தான் அவங்களால அதை செய்ய முடியும். பக்தர்களுடன் ஒருவன் தொடர்பு கொள்ளவில்லை என்றால் அவனால் கிருஷ்ண உணர்வினை வளர்த்து கொள்ள முடியாது. சாது சங்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிர்ஜன பஜன அப்படிங்கிற கிருஷ்ண உணர்வை ஒரு மகிமையான இடத்தில் வளர்ப்பது அறிமுக நிலை பக்தர்களுக்கு சாத்தியமாகும். நிர்ஜன, அதாவது பஜனை. பஜனை அப்படின்னும் பொழுது நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் இல்லையா? சோ அந்த மாதிரி நிர்ஜல, அது நிர்ஜனன்னு கொடுத்துருக்காங்க. நிர்ஜன நிர்ஜன பஜனை என்ன வார்த்தை? அதாவது கிருஷ்ண உணர்வை ஒரு மகிமையான இடத்தில் வளர்ப்பது அறிமுக நிலை பக்தர்களுக்கு சாத்தியமாகாது. அப்படின்னா நம்ம என்றால் நம்ம ஒரு ஸ்திரமான பிக்சட் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மனப்பக்குவத்தை நாம கொண்டு வர்றது. ஆனா அப்படிப்பட்ட மனப்பக்குவம் என்பது தூய பக்தர்களுக்கு மட்டும்தான் இருக்கும், வேற யாருக்குமே இருக்காது இல்லையா? அங்கே நம்ம முழுமையான கிருஷ்ண உணர்வை வளர்க்க முடியாது. பார்ஷியலி சிறிதளவு தான் நம்மளால முன்னேற்ற பாதைக்கு போக முடியும். மேலும் ஏனெனில் அவன் உடல் தேவைகளால் துன்புறுத்த, ஏன்னா நமக்கு டைவர்ஷன் நிறைய இருக்கும் இல்லையா? நம்ம எப்போ உடல் உபாதைகளை ஃபோக்கஸ் பண்றோமோ ஆட்டோமேட்டிக்கலி நம்ம பக்தியில டவுன் கிரேட் வந்துடும். அப்படின்னா உடல் உபாதைகள் வந்தாலும் மாதாஜி அதை நான் எப்படி பொருட்படுத்தாம இருக்கிறது, எனக்கு அவ்வளவு பக்குவமான மனசே இல்லையே அப்படின்லாம் நமக்கு தோணும் இல்லையா? ஆனா உண்மையிலே உடல் உபாதைகள் உண்டு. ஆனா அந்த உபாதைகளை நாம உபாதைகளா மட்டுமே கருதக்கூடாது. அதெல்லாம் இறைவன் நம்முடைய எந்த எந்த ஜென்மத்தினுடைய கர்ம பலனோ நாம் இதை அனுபவித்திருக்கோம், இதை நாம கரெக்டா பாஸ் த்ரூ பண்ணிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை மனப்பக்குவத்தை ஏற்படுத்திக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏனெனில் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், உடல் தேவைகளை மட்டும்தான் நம்ம முதல்ல கவனிக்க ஆரம்பிப்போம். ஸோ மன தேவையை நம்ம, அதாவது உள்ள தேவையை நம்ம என்னைக்குமே ஆரம்பிக்கிறது கிடையாது. மேலும் ஒருவன், அதாவது ஆகையினால்தான் சஹஜ்யா அப்படின்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு இல்லையா? சாயுஜ முக்தி கூட பாத்தீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் அது ஒரு லெவல் ஹையர். ஆனா இந்த சாயுஜ முக்தியே பேஸ் லெவல் தான். இந்த உலகத்துல துன்பங்கள்ல இருந்து விடுதலை பெறணுன்றதுக்காக நம்ம முக்தி கேட்கறது, அது சாயுஜம். சோ எப்பொழுதுமே இறை தொண்டு ஆற்ற வேண்டும் என்று கேட்கறது தான் மிக உசிதமான செயல். மேலும் அதாவது சகஜமா எடுத்துக்கிறது, இது நம்ம வீட்டுல கூட பார்க்கலாம். எஸ், உன்ன மாதிரி நான் ஆன பிறகு நான் பண்றேமா இல்லையா? உனக்கு நீ இந்த வயசுலதான் பண்ண, 45 47 வயசுலதான் நீ பண்ண, அப்ப நான் எல்லாம் கூட அந்த சமயத்துக்கு வரும்போது உன்னை விட எர்லியா நான் ரிட்டையர் ஆயிடுவேன். ஸோ அப்ப நான் அப்ப பண்ணிக்கிறேன், இப்போ எனக்கு முடியாது இல்லையா? இப்படி சொல்லக்கூடிய பிள்ளைகளையுமே நாம பார்க்கின்றோம். ஸோ ஈஸி கோயிங் பக்தியை ஈஸி கோயிங் எடுத்துட்டு போகக்கூடாது. வி ஷுட் பி வெரி சீரியஸ் அபவுட். அதனுடைய உண்மையான நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுட்டு நாம சென்றோம் என்றால் அட்லீஸ்ட் நம்ம பாவ செயல்கள் செய்யாம இருக்கக்கூடிய அந்த மார்க்கத்தை நமக்கு ஏற்படும். மணிகள், அதான் இந்த 4 ரெகுலேஷன்ஸ் இவங்களால ஃபாலோ பண்ண முடியாது அப்படிப்பட்ட மன்னர்களால், சாரி அப்படிப்பட்ட மக்களால். பக்தர்கள் என்று அழைக்கப்படும் இவங்கெல்லாம் கனிஷ்ட அதிகாரிகள் தான். ஓகே, பக்தர்கள் என்று அழைக்கப்படும் இவர்கள் இவ்வாறு பாவ செயல்களில் ஈடுபட்டு இல்லையா? சில பேர் கோயிலுக்கும் போவாங்க, சில பேர் நான்வெஜ்ஜும் சாப்பிடுவாங்க, சில பேர் காஃபியும் குடிப்பாங்க, தீட்சை எடுத்த பிறகு கூட காஃபி குடிப்பாங்க இல்லையா? தட் மீன்ஸ் உண்மையிலேயே நான் தீட்சை எடுத்தவங்களை பத்தி சொல்லணும்னாக்கா இட் இஸ் த செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி. யூ ஹவ் ரிஸ்க்ட் யுவர் லைஃப் இல்லையா? அதனால நம்ம எதை நம்ம தவிர்க்கணுமோ அதை தவிர்த்துறது ஃபைன். அதை மட்டுமே நம்ம கடைசியில நம்ம எடுத்துட்டு போனா மிச்செல்லாம் தானாமே அமையப்பெறும். ஆனா தீட்சை எடுத்த பிறகு மீண்டும் டீ காஃபி என்றால் தட் இஸ் வேஸ்ட். ஏன்னா நம்மளும் என்ன பண்றோம், அதுல இருக்கக்கூடிய கெஃபேன் எனக்கூடிய அந்த போதை பொருளை நம்ம எடுத்துக்கிறோம். சம் பார்ட் இஸ் தேர். ஓகே, அது ஒரு ட்ரக் மாதிரி தான். அதனால தான் காஃபி இஸ் பேட் ஆக்சுவலி. ஈவன் இன் டீ லீவ்ஸ் ஆல்சோ தே புட் இட். அதனால நம்ம ஏதோ கிரீன் டீ அது இதுன்னு குடிக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம வேஸ்ட். மேலும் இதனை பாவச் செயலுக்கு அடிமையாக இருப்பவனை, அதாவது பாவச் செயலுக்கு அடிமையாக இருப்பவனை கிருஷ்ண உணர்வு உடையவன் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போது
கண்டிப்பா அவரை வந்து கிருஷ்ண உணர்வுல ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் இதை பாவ வாழ்க்கைக்கு அடிமையானவன் கிருஷ்ண உணர்வில் முன்னேற முடியாது என்று இஸ்லோகத்தில் வந்து குறிப்பிடப்பட்டது. எஸ், யார் ஒருத்தர் வந்து பாவ செயல்ல ஈடுபட்டுட்டே இருக்காங்களோ அவங்களால கிருஷ்ண உணர்வுல முன்னேற முடியாது. 100%. ஸோ சில பேர் வந்து காஃபியே விட மாட்டாங்க, சில பேர் வந்து டீயே விட மாட்டாங்க இல்லையா, சில பேருக்கு நான்வெஜ் ரொம்ப முக்கியம். ஸோ இப்படி வந்து நம்ம படிக்கிறோம் இல்லை இந்த இடத்துல. ஸோ ஒன்று என்னன்னா, பக்தர்கள் ஆகிறதும் சரி, கனிஷ்ட நிலையில இருக்கிறவங்களும் சரி, அதை வந்து தீவிரேன பக்தி யோகேனா ரொம்ப முக்கியம். நேற்று ஒரு ஸ்லோகம் டெஸ்ட்டுக்குன்னு வச்ச ஸ்லோகம் 2.3.10 ரொம்ப அழகான ஸ்லோகம் அது. Third chapter 10th ஸ்லோகா. அகாம கர்ம, ஐ திங்க் மாதாஜி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அகாம காம, ஒரு நிமிஷம், காம சர்வ காம, அகாம சர்வ காமோவா மோக்ஷ காம உதார திதி. ஸோ தீவிரேன பக்தி யோகேனா எஜேத புருஷம் பராம். ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் ஆக்சுவலி. அகாம, அதாவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்தி பாதையில யாரெல்லாம் வந்து செயல்படுவாங்கன்றதுக்கான ஒரு உதாரணம் இந்த இடத்துல. எந்த ஒரு பௌதீக ஆசைகள் இல்லாம இருக்கவங்களும் பக்தி தோண்டல செயற்படுவாங்க. சர்வ காமோவா, அதாவது எல்லாமே எனக்கு மெட்டீரியல் ஆசைஸும் இருக்கு, நான் இதை அச்சீவ் பண்ணணும், அந்த பிஸ்னஸ்ல அப்படி நான் பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், அதை அடையணும், இத்தனை கோடி நான் வந்து டர்ன் ஓவர் பண்ணணும், இப்படிலாம் நம்ம ஒரு ஆம்பிஷன் வச்சிருக்கோம் இல்லையா, அயராத முயற்சி. இதுவே அதாவது இது வந்து சர்வ காம வா. மோக்ஷ காம அப்படின்னா ஒருத்தர் வந்து மோட்சத்தை அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை. ஸோ உதாதிருஷ்டி வித் ப்ராடர் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா த ஹையர் குவாலிட்டி. ஓகே, அதாவது சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரபுபாதா சொல்லியிருக்காரு. எளிமையான வாழ்க்கை, உயர்வான சிந்தனை அப்படின்ட்டு இல்லையா. அந்த மாதிரி ஒரு ப்ராடர் வியூ யாருக்கு வரும்னாக்கா பக்தர்களுக்கு தான் வரும். கொஞ்சம் ஈஸி கோயிங்கா இருக்கிறவங்களே வந்து பக்தர்கள் தான் இல்லையா. ஸோ அதாவது பக்தர்களால மட்டும்தான் எதையுமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியும். இதுதான் நியமங்கள் அப்படின்னா இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும்னா ஃபாலோ பண்ணிப்போம். அது மாதிரி நம்ம வித் வெரி ஹை லெவல், ரொம்ப இல்லை நம்ம ஸ்க்ரூட்னிட்டே என்ன பண்ணுவோம்னாக்கா ரொம்ப நம்மளுடைய செயல்படும் விதமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம டவுட் பட்டுன்னு நம்ம வந்து இந்த குறுகிய சக்கரத்திலே உட்காந்துருப்போம். இங்கே அப்படி சொல்லவில்லை இல்லையா. வித் கிரேட் தீவிரேன பக்தி யோகேனா. தீவிரம் என்றால் என்ன, ரொம்ப சீரியஸா இல்லையா, உண்மையா இல்லையா, உண்மையா மனசை லயித்து நம்ம செய்யக்கூடிய அந்த பக்தி, பை டிவோஷனல் சர்வீஸ் டு த லார்ட் இல்லையா. யஜாஜதே ஷுட் வர்ஷிப் புருஷம் பரம். ஸோ அவங்க வந்து இறைவனை வந்து வழங்கணும், அதாவது வணங்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம எந்த மாதிரி ஆஸ்டரிட்டி பண்ணா கூட நாம மனசை லயித்து செய்யணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வித்தவுட் மன ஈடுபாடு இல்லாம நாம கண்டிப்பா செயல்படக்கூடாது. ஆரம்ப கட்டத்துல இது ஓகே, பட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு அத்தகைய செயல்கள் வந்து நாம செய்யக்கூடாது. ஸோ நம்ம வந்து கனிஷ்ட அதிகார நிலையில இருக்கக்கூடிய அவங்களோடைய வந்து நம்மளுடைய செயல்பாடுகளை மேப் பண்ணிட்டு அதையே நாம வந்து நல்லா ஸ்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். ஓகே, ஸோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாருஷ்ய, ஏன்னா இது 42, 43, 44 3 ஸ்லோகங்கள் இருக்கு, எடுத்தா முடிக்க முடியாது நாளைக்கு. ஓகே, அண்ட் ஒன் மோர் திங், யாத்திரைக்கு வரவங்க சித்திரலேகா மாதாஜி, அடுத்தடுத்து வந்து ரேவதி ரத்தாங்கி மாதாஜி, நீங்க அந்த யாத்திரை அயோத்தி யாத்திரை குரூப்ல நான் ஒரு லிங்க் போட்டிருக்கேன், அதுல வந்து டீடைல்ஸ் எல்லாம் நீங்க. அதே கிருஷ்ண மாதாஜி, ஆல்ரெடி அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணி போட்டுட்டோம் மாதாஜி, திருப்பி போடவா? எல்லா குரூப்லயும் போட்டிருக்கோம். நேத்து முந்தினேத்து உங்களுக்கு அனுப்பிச்சேன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியும். ஆமா மாதாஜி, நேத்து வந்துச்சிருக்கீங்க. அந்த ஃபார்ம் அந்த இதுலயும் நாங்க ஹிந்தி குரூப்போட சேர்ந்து போறோம்ல, இந்த டிராவல்காரரோட